Greetings from Project Marline. Good morning, good afternoon, good evening to one and all from different parts of the world. Welcoming you all for our third webinar for Project Marline in creating global awareness on the developmental disabilities in children. At the outset, I would like to thank all the speakers, you know, for accepting my invitation. My special thanks to Dr. Shanti Sairam. She's my sister from another mother, and I have more sisters. You know, all of us are sisters. We have the same mindedness, and that's why we are connecting in this forum. And first, I would like to update on the developments of Project Marline. We are all working on our website, www.projectmarline.com. Our homepage is ready. And the skeletal work is done by Sriram Ganapati, along with Vasanti Anand and Shanti Sairam. And I have to thank Mr. Madhavan from Way2Go Tamil. He's helping us translate everything into Tamil as well. And I have to thank Mrs. Vidya Anand and Mrs. Ramamani in creating a wonderful parent support group. Everything is like getting started, and once we launch, we will be adding all the parents. In fact, I've created a WhatsApp group for Project Marline parents who are all like, consulting me through telemedicine. I consult typically on weekends, and I've created a Google Voice number as well as a WhatsApp group. We are all connecting in that, and they're all excited to join our project. And Project Marline is conducting a lot of programs. We are doing international virtual seminars for different universities, lectures, and let's talk, let's connect. So every weekend we are trying to do something to spread awareness. I feel really blessed to be associated with ACAM Foundation, both in India as well as the USA, Dallas chapter, as well as DOST. May I request Dr. Neelima Reddy, who represents Dr. Sai Lakshmi in the US, running ACAM USA. Over to Dr. Neelima Reddy. Thank you, Dr. Shanti. I'm so glad to be able to connect with you guys. You all are doing wonderful work, and there's so much need about this, both in the US and India and everywhere that we know people and friends. ACAM USA works with ACAM Foundation in India, started by Dr. Sai Lakshmi, who is a pediatrician. So she's well aware of the challenges that you are facing and sees these kind of problems every day. So the goal of ACAM is to provide medical support to any children and mothers in need. So we cover all the children from newborn babies to age 19 years old, as well as pregnant mothers. And we provide treatment when they cannot afford any life-saving treatment or medications, diagnostic tests, etc. in India. Mostly ACAM covers all of Tamil Nadu, but also internationally, once we started ACAM USA, we've been doing some local projects here also. We have a lot of youth ambassadors, teenagers, high schoolers who are involved in our activities. So to get them involved in these, to increase their service-mindedness, and have them understand the mission of ACAM so they can take it forward. So we'd love to work with you guys and help in any way. Together, if we can help more children in need, that would be wonderful. Thank you again for connecting, Dr. Shanti. We're so glad. Thank you so much, Dr. Neelima. I'm trying to connect to Facebook again. I'm sorry, guys. There is some issue here. It says it's loading. Okay, anyway, I'm recording the program, yeah. So I used to work with DOST, Dr. Karthikeyan, who's here today. I would like him to say a few words about DOST. And I'm so glad we are able to reconnect again, Dr. Karthikeyan. Can you unmute yourself? Yeah, go ahead, Dr. Karthikeyan. Are you able to hear me now? Yes. Okay, yeah.
Yeah, hello all of you, and thank you, Dr. Shanti Raj, for the invite again. And it was a surprise call from you after so many years. And then I still remember you associating with those, and then assessing our children on entry and on the prognostic points, and then your valuable guidance. And then I think for others to know, it was an approach where we try to correct the hardware through the traditional Indian systems of medicine. And our aim is to make these children independent at least by the age of 18. And we use the techniques and medicines from the traditional systems of medicine. And we have started it in 2004, and then we have completed 15 years of our operations. And then we are proud to say we have at least about 7 children who are independent by themselves. And then the boy, aged about 16, he is now placed in Sydney, and then he takes care of himself and he is into the mainstream education. And the recent success story is of twins who have now joined regular schooling, and they stand first in their class, both of them. That's a pretty good thing. And then anyway, I am a new entrant into this Malalai. I am a Malalai by myself, and just let me see how I can contribute, and then for the benefit of the families. Anyway, thank you and all the best. Thanks, Dr. Karthikeyan. So we'll get started with our program today. So our goals again, we want to spread awareness on developmental disabilities, especially autism spectrum disorder, attention deficit hyperactivity disorder, and learning disability. And in this process, we are trying to educate all the parents all over the world for early identification, for early intervention after the diagnosis. In this, we have built a multidisciplinary team, including a developmental pediatrician, pediatric neurologist, psychiatrist, psychologist, speech therapist, occupational therapist, as well as volunteers in different parts of the world. And this is our WhatsApp number in Google Voice, and they can send email ask.marlay@gmail.com as well. So I would request Dr. Mala Raj to start the session. Dr. Mala is a good friend of mine, and she's my neighbor as well in Chennai, India. So she is one of the most eminent speakers I've known, and she is the managing director of Firm Hospitals in Chennai. So she's been showered with accolades from the state as well as the central government of India, adding more feathers to her hat. She's a renowned trainer with Foxy, and she received Best Doctor Award from Tamil Nadu MGR University. She's going to enlighten us on association of PCOS, polycystic ovarian syndrome, and autism. Over to Dr. Mala. Yeah. Hello, good evening, everybody. Yeah, can you hear me? Yes. Thank you, Dr. Shanti Raj, for the warm introduction and also the invitation. First of all, I need to apologize for not making it for your last meeting because of some emergency situation. I truly appreciate your initiative project, Marilai, because it is something which is really the need of the hour. We are seeing many, many children suffering with autism. And you know what it is for the entire family when one single child suffers from autism. It affects the entire scenario at home. And
the thing is, lots of awareness have to be really created on this condition, because most of the time this can be avoided if proper prenatal care is being taken by the mother. So which most of the women still do not realize. So one of the most important factor why I think, as the gynecologist, from the gynecological perspective, why most of the children develop autism is like few conditions like polycystic ovarian disease. So which not many women are aware of. But here now we have lots of literatures which are coming out to show that how PCOS can affect the child when the child is in the mother's womb. And this is mainly because of the estrogen which exists in the mother's womb. Now, PCOS being a totally a hormonal problem, the most important hormones which is affecting all these ladies are that of the androgen. They have so much of androgens in their body that their ovulation is not happening. And if at all it occurs, it is very erratic and the quality of the oocytes are also compromised. In case they get pregnant, then they develop a fetus which is in this hyperandrogenic environment. So this is very deleterious for these fetus. So of late, we are seeing quite a lot of light which is being thrown on the fetal origin of the adult diseases. So we have eminent genetic specialist here in our forum who is going to highlight on this particular issue. From the gynecological perspective, what I would like to convey to our women is that it is not to take PCOS very lightly, because it is not that it affects only their menstrual cycle. It has long-term consequences, not only in the reproductive age, even in the post-reproductive age. But today our focus being on the reproductive age and on autism, we also need to understand that a woman should ensure that her PCOS is corrected well before she gets pregnant. Because if she starts her pregnancy with an hormonal milieu with excess androgen, then it is quite deleterious for the fetus when the fetus grows in this hyperandrogenic environment. It has also been found that it is the male fetus which is affected more than the female with autism in a PCOS women. This is mainly because the male have excess androgen, and when there is already a pre-existing androgen environment, it mainly affects these kids. So that is the reason why we need to be very, very careful and take care that PCOS is corrected before she gets pregnant. So the bottom line is very simple. So if the androgen is to be brought down, all that she has to do is very simple. Has to lose weight. The moment she loses weight, her androgen gets excreted from her body, it is totally washed off and she gets back her normal hormonal milieu. So this is what the women need to understand. Sorry, we'll upload the video. Before you get pregnant, so that you would have a healthy baby and will not end up with consequences like autism. Shanti Raj and her team knows how difficult it is to handle an autism child and what it brings to the family. So we don't want such scenario, because we know for sure that we can avoid all these conditions. Apart from all these conditions, we also have come to understand that other gynecological issues are also responsible for autism, like in case of endometriosis and in fibroids. All these gynecological conditions also causes deleterious effect on the fetus, because there are so many complications involved during the pregnancy when a woman starts pregnancy with these problems. So especially it has been found that lots of epigenetics have been playing a very major role in the development of fibroids and also in endometriosis, which is not favorable for the fetal growth. And also there are lots of obstetric complications also involved when these women get pregnant. Like they end up with preterm delivery, they develop abruptio placenta, they develop PIH, they develop gestational diabetes mellitus.
all these complications would only affect the baby and affect the long-term consequences. So that is the reason why we need to take care and ensure that our women's health is well taken care even before conception. So I think this would help our women to make sure that health during prenatal care is most important, more than the antenatal care. Thank you. Thank you so much, Dr. Mala, for enlightening us on PCOS and autism. I think still we need to, you know, do more studies. We are hoping to get a lot more after this COVID. I'm sure we are going to be very, very busy in our practice, seeing more mental health issues. So once we start creating more awareness, people can understand better and they should be able to manage at their homes, you know, staying safe. Yeah. Over to our speaker, Dr. Shanti Sairam. I'm going to share my screen. So Dr. Shanti Sairam and myself, we were classmates from Stanley Medical College during our undergraduate training. And I admire her and I get inspired, you know, from her hard work, sincerity, and the way she studies. So even today, you know, I wonder how she's able to do everything. We had like a demo yesterday. We went on Zoom and she is like so well kept in everything, you know. She is up to date with her knowledge on the current subject. She is not an autism specialist. She is a fetal medicine specialist and a fetal cardiologist. And we had one program on Fragile X syndrome 5 or 6 years back in Chennai when I was in India. And she had prepared so well, like a research person, you know. So whenever we give her something, she puts in 200% to find out what exactly is going on with that particular field. What is the update? What is the research going on? So I feel really proud to say that I'm her best friend. And I really thank her from the bottom of my heart, you know, for joining hands together in Project Marilai. And she has done postgraduate training in the UK. She has very keen interest on the fetal development and the cardiology, especially. She has worked in the UK and India. She was working for Mediscan and she has won lots of awards and she is so simple. You know, this is the slide she gave me. In spite of getting, you know, other fellowship from Australia universities, you know, she is such a simple person. And she has published so many papers and chapters. And she's an international speaker also. She's given talks in Foxy, Progress and everything. But she's a very, very simple person, down to earth. I feel so blessed to be her friend and her association in this Project Marilai. Thank you so much, Shanti. Over to you, Shanti. Let me stop sharing. Can you see my screen? Yes. Before I start, I think Shanti. Yeah, waiting room. Naraya solita napati. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, கொஞ்சம் வாய் அடைச்சு போய் தான் இருக்கேன். ஐ திங்க் இட்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்யூ வெரி மச் த ஃபோன் கால் தட் ஐ காட் ஃப்ரம் யூ ஆஸ்கிங் இஃப் ஐ வுட் லைக் டு பி அ பார்ட் ஆஃப் ப்ராஜெக்ட் மழை.
And that was my dream come true, just like this project is for you. And needless to say, we've spent 5 or 6 years in college. It was a healthy competition between us. Shanti vandu thanna korachindu na nariya padipen solradhu actually enga naanga L Shanti B Shanti adutha adutha peru anala we were constantly deriving inspiration from each other. Anyway, without much time being lost, I would like to say thank you to all of you. First of all, to for opting to listen to this. Secondly, for those of you who are professionals, fetal medicine liyum seri, pediatrics liyum seri, genetics liyum seri, na solla poradhu vandu basic level la dhaan irukka poradhu. Ena nammalku mattum illa, vera yaaradhu oru sadharana person medical line la illadhavanga idha paathalum avangalukku vandu idhu puriyanum abdingaradhukaga. இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் கலந்து பேசுறதுக்கு முதல் முறையா என்னோட லைஃப்ல நான் வந்து ஒரு அட்டெம்ப்ட் எடுத்திருக்கேன். அதுக்கும் நான் வந்து சாந்தி ராஜுக்கு தான் தேங்க்ஸ் சொல்லணும். ஓகே, விதவுட் எனி இது, லெட் மீ ஸ்டார்ட் மை பிரசன்டேஷன். ஆர் யூ ஏபிள் டு சீ இட்? எஸ். ஓகே. ஓகே, லைக் சாந்தி சைட், நான் இப்போ துபாயில இருக்கேன், படிச்சது சென்னையில. பட் எல்லா ஊர்லேயும் ஒர்க் பண்ணதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னாக்க, எக்ஸ்போஷர். மற்றவங்க எப்படி யோசிக்கிறாங்க, மற்ற ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்குது, ரிசர்ச் எப்படி நடக்குதுங்கிற ஒரு எக்ஸ்போஷர், அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் நம்ம எல்லாருக்குமே இருக்குது. இப்போ வந்து இன்டர்நெட் எல்லாத்தையுமே நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து கொடுத்துடுது. கரு ஆரோக்கியம், ஃபீட்டல் ஹெல்த் அப்படின்னாக்க எந்த எந்த நிலையில அதை பற்றி யோசிக்கணும்? முதற்கண் வந்து சாதாரணமாக ஒரு பெண் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் அந்த கரு ஆரோக்கியம், ஃபீட்டல் ஹெல்த் அப்படிங்கிறது அவங்களுக்கு எப்படி ரெலவெண்ட்டாக இருக்கும், அவங்களோட ப்ரெக்னன்சியை எப்படி நம்ம பாதுகாத்து கொண்டு போக போகிறோங்கிறது முதல். ரெண்டாவது வந்து ஆட்டிசம் சம்பந்தமாக ஒரு கரு மருத்துவர், ஃபீட்டல் மெடிசன் ஸ்பெஷலிஸ்ட், எப்படி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்லத்தனமாக அந்த ப்ரெக்னன்சியை முடிச்சு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது அடுத்தது. இப்போ முதல்ல நம்ம வந்து சாதாரணமாக ஒரு ப்ரெக்னன்சியில் ஒரு ஃபீட்டல் மெடிசன் பர்சனோட ரோல் என்ன, அவங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பிரெக்னன்சின்னு ஒன்னே முதல்லயே கர்ப்ப காலத்துல தான் அவங்களோட ரோல் இருக்குன்னு நம்ம நினைக்க முடியாது. கர்ப்பம் வர்றதுக்கு முன்னாடியும் கர்ப்பம் முடிஞ்ச பின்னாடியும் இந்த கரு மருத்துவரும் இந்த மகப்பேறியல் மருத்துவரும் அவங்கள வந்து ட்ரீட் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். கர்ப்பத்துக்கு முன்னாடி என்ன பண்ண போறோம் அப்படின்னாக்க, முதல்ல அந்த யார் இந்த கப்பிள் வந்து ஃபர்ஸ்ட் உங்க கிளினிக்ல வந்து நாங்க கர்ப்பம் ஆகணும்னு விருப்பப்படுறோம் அப்படின்னு சொல்லி உங்களோட ஆலோசனை கேட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் கை தட்டி பாராட்டணும். ஏன்னா அது ஒரு பெரிய ஸ்டெப் அவங்களோட லைஃப்ல. ஏன்னாக்க அவங்க முன்னாடி வந்திருக்காங்க, எனக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கு, எனக்கு பிறக்க போற குழந்தைக்கு அது பாதிப்பு ஏற்படுமா, நம்மள்ட்ட கேட்கறதுக்கு வந்திருக்கிறதே வந்து பெரிய பாராட்டத்துக்க வேண்டிய விஷயம். நம்மளோட ரோல் என்னன்னாக்க அந்த கப்பலோட ஜென்ரல் ஹெல்த் எப்படி இருக்கு, அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ரத்த சம்பத்துல கல்யாணம் பண்ணிருக்காங்களா, இல்ல அவங்களோட ஃபேமிலியில குறைபாடு உள்ள குழந்தையோ இந்த இந்த ஜென்ரேஷன்ல இல்ல, அவங்க தாத்தா பாட்டிக்கோ மாமாக்கோ பிரதர்ஸ்கோ யாருக்கு வேணா இருக்கலாம் குறைபாடு உள்ள குழந்தை பிறந்திருக்கா, இல்ல இவங்களுக்கே இந்த கர்ப்பம் அவங்க யோசிக்கிறதுக்கு முன்னாடி கர்ப்பம் ஆயிருக்காங்களா, அந்த கர்ப்பத்துல ஏதாவது பிரச்சனை இருந்ததா, குறையுள்ள ஒரு குழந்தையோ இல்ல வேறுபாடு உள்ள ஒரு குழந்தை பிறந்திருக்கோ அப்படின்னு கண்டுபிடிச்சு நம்மளோட ரோல் என்னன்னாக்க அவங்களுக்கு வந்து விழிப்புணர்ச்சி ஊட்டணும். எந்த விதத்துல விழிப்புணர்ச்சி ஊட்டணும் அப்படின்னாக்க, முதல்ல ஜெனரல் ஆரோக்கியம்னு சொன்னேன். இப்ப நீங்க வந்து மாலாராஜ் பேசினது கேட்டீங்க, அவங்க வந்து பிசிஓஎஸ் பத்தி சொன்னாங்க, அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நிறைய பேர் பிசிஓஎஸ் இருக்கிறவங்க வீட்டு கூடயும் இருக்காங்க, சில பேருக்கு சக்கர வியாதியும் இருக்கு, இதெல்லாம் வந்து நம்ம முன்கூட்டியே பார்த்து அவங்களை வெயிட்ட குறைக்க சொல்லி சக்கர வியாதியும் கண்ட்ரோல்ல கொண்டு வர சொல்லி, இது மட்டும் இல்லாம ஸ்பெஷலா பிரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஃபோலிக் ஆசிட், அதுவும் இந்தியால விட்டமின் B12 சேர்த்த ஃபோலிக் ஆசிட் கொடுக்கணும் அப்படிங்கறத நம்ம எடுத்து சொன்னோம். எதுக்குனாக்க இந்த குழந்தை ஆரோக்கியமா வளர்றதுக்கு இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண போகுது. ரெண்டாவது வந்து குடும்பத்துல என்ன வரலாறு இருக்கு, அந்த அந்த இந்த குடும்பத்திலயோ இல்ல அவங்க தாத்தா பாட்டிக்கோ மாமாக்கோ ஏதாவது ஒரு குழந்தை குறை உள்ளதாகவோ ஒரு என்ன குறையா வேணா இருக்கலாம், அது இருக்குன்னா நம்மள்ட்ட சொன்னது ரொம்ப முக்கியம். அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து அவங்க வந்து அப்ரோப்ரியேட்டா ஒரு மரபியல் நிபுணரோ இல்ல இன்னொரு கார்டியாலஜிஸ்டோ பீடியாட்ரிஷியனோ அவங்கள வந்து ரெஃபர் பண்ணி அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸை தெரிஞ்சுட்டு இந்த பிரெக்னன்சியை வரப்போற பிரெக்னன்சி எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறது அவங்க தெரியணும். அதே மாதிரிதான் கன்சாங்குனிட்டி, ரத்த சம்பந்தமா யாராவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா அப்போ வந்து சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கலாம், அந்த 2-3 குறைபாடுகள் சேர்ந்து அந்த குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரு ஒரு கரு மருத்துவர் வந்து தனியா வேலை பண்ண முடியாது,
ஒரு கூழ் ஒரு மல்டி டிசிப்ளினரி டீம் சொல்லுவோம், ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்துதான் ஒரு ஒரு பிரெக்னன்சி வந்து ஆரோக்கியமா கொண்டு போக முடியும். அந்த கர்ப்பமா இருக்கிற அந்த பெண்ணோட சேர்ந்து அவங்களோட மகப்பேறு டாக்டர், ஃபீட்டல் மெடிசன், அது தவிர மரபியலாளர் அப்புறம் வந்து ஒரு பெரிய குழு ஃபார்ம் பண்ணி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா அவங்களுக்கு ட்ரீட் பண்றதுக்கு இது இது தேவைப்படும். சரி, கரு மருத்துவம் அப்படின்னா பெரும்பாலும் எல்லாரும் வந்து ஸ்கேன்ல ஸ்கேன் தான் நினைச்சுக்கிறாங்க. ஸ்கேன் வந்து ஒரு பெரிய பகுதி தான் அதுல. அதை தவிர சில ப்ரொசீஜர்ஸ் சிகிச்சை முறைகளும் செய்யலாம். இதை தவிர ஒரு கரு மருத்துவர் வந்து ஆலோசனை அப்படின்னு ஒரு பெரிய பட்டம் மாதிரி, அது ஒரு பெரிய சர்டிபிகேட் மாதிரி அவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா ஆலோசனை பண்றதுங்கிறது ஒரு ஆர்ட், அதை அவங்க பயின்று அந்த கர்ப்பமான இருக்கிற அந்த தம்பதியருக்கு நம்ம சொல்லணும். Oh, my slides are not moving. Are my slides moving, Shanti? It's still on first slide. You need to stop sharing and then come back again. Sometimes it gets stuck. Don't worry. It's okay. Stop sharing and then move the slide and then come back. Yeah. Okay. Take your time. Sorry, guys. Facebook Live and... Facebook Live and YouTube Live, there is some web page problem, but we will upload. I'm recording it. Yeah, go ahead, Shanti. Which are you? Can you see my slide now? Yes, fetal medicine, karu maruthvam, scan. Karu maruthvam, scan, procedure. Yes. இது வரைக்கும் வந்து எதுவுமே பார்க்கலையா? நான் மூவ் ஆகலையா? ஃபர்ஸ்ட் ஸ்லைட் மட்டும் தான் தெரிஞ்சது. ஃபர்ஸ்ட் ஸ்லைட் மட்டும். ஓ ஓகே. Sorry, I didn't realize. எனக்கு இங்க மூவ் ஆயின்றிருக்கு. ஓகே. அந்த குழந்தை அசையிறது தெரியறதா உங்களுக்கு? Yes, heart beats. Yes. Yes. Okay. So, இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஒரு கரு மருத்துவருக்கு வந்து ஸ்கேன் இஸ் a important part. ஆனா அதை தவிர ஆலோசனையும் அவங்க கொடுக்க வேண்டியிருக்கும். இதை தவிர ப்ரொசீஜர்ஸ், ரத்த சம்பந்தமான அடுத்த ஸ்லைட் போயிருக்கா? சரி, we can see. Yes. Yeah. Nice, moving. Okay. Thank you. கரு மருத்துவம்னா ஸ்கேன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ வந்து நம்ம வந்து இப்போ 2020 இருக்கோம். ஸ்கேன் வந்து ஒரு 70 வருஷமா நடந்துட்டு இருக்கு. நீங்க இடது பக்கம் மேல பாத்தீங்கன்னா ஸ்கேன் மெஷின் வந்து ரூம் சைஸ்ல இருந்த ஸ்கேன் மெஷின் வந்து சின்னதா போர்ட்டபிளா வந்தது. அந்த ஆளோட கையில பாத்தீங்கன்னா ஒரு சின்ன லேப்டாப் மாதிரி வச்சிருக்காரு, அது கூட ஒரு ஸ்கேன் மெஷின் தான். இப்போ வந்து கையில அடங்குற ஒரு போன்ல பிடிக்கிற மாதிரி ஸ்கேன் மெஷின்ஸ் எல்லாம் வந்துருக்கு. ஆனா ஸ்கேன்ல நம்ம பாக்குறது என்ன? முதற்கண் வந்து இந்த பிளாக் அண்ட் ஒயிட் இமேஜ் தான், கிரே ஸ்கேல் இமேஜ்னு சொல்லுவோம். அதுலேயே நம்ம வந்து நிறைய டீட்டெயில்ஸ் கண்டுபிடிக்க முடியும். அதோட கூட நம்மளுக்கு உதவுறது வந்து இந்த கலர் போட்டு ரத்த ஓட்டம் தெரியக்கூடிய டாப்ளர் அப்படிங்கிற ஒரு பிரின்சிபல். இப்போ இன்னும் ரீசெண்டாக வந்திருக்கிறது இந்த குழந்தையோட ஃபோட்டோ. எல்லாருமே ஆர்வமாக கேட்கறது இதுதான், டாக்டர் எனக்கு 3D பிக்சர் கொடுப்பீங்களா அப்படின்ட்டு. ஸோ திஸ் இஸ் தி 3D. 3D பிக்சர் வந்து 2D மல்டிபிள் ஸ்லைசஸ் எடுத்து அதை வந்து ஒரு ஃபோட்டோ மாதிரி அதை பண்ணி கொடுக்கறது, அதுவும் முக்கியமான ஒரு பாகம். இப்போ ஒரு பிரெக்னன்சின்னு எடுத்தோம்னாக்க அதை வந்து மூணு பாகமா நம்ம பிரிக்கலாம். அதை எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா, ஒரு பிரெக்னன்சிக்கு 40 வாரங்கள்னு கணக்கு உண்டு. அதுல வந்து முதல் 14 வாரம் வந்து முதல் பாகம், அதாவது ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர் அப்படின்னு சொல்றோம். ரெண்டாவது 14 வாரத்தை வந்து செகண்ட் ட்ரைமஸ்டர், ரெண்டாவது பாகம்னு சொல்றோம். கடைசி 12 வாரத்தை தான் மூன்றாவது பாகம்னு சொல்றோம். அந்த மூன்றாவது பாகம் முடியும் போது தான் பர்த், அதாவது பிறப்பு ஏற்படும் நம்ம எதிர்பார்க்கோம். முதல்ல ஒரு கரு மருத்துவர் வந்து ஸ்கேன் வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர்ல என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கணும். முதல்ல ஒரு குழந்தை இருக்கா, அதுக்கு மேல மேற்கொண்டு நிறைய குழந்தைகள் இருக்கான்னு தெரியணும். ஹார்ட் பீட் இருக்கான்னு பாக்கணும், குழந்தையோட அளவை பார்க்கணும், நீதி ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு ஆள் வந்து ஒரு பொண்ணு வந்து ஆஹா நான் பிரெக்னென்ட் ஆயிட்டேன் அப்படின்னு வந்து ஒரு டாக்டர் கிட்ட வரும்போது அந்த டாக்டரோட ஏர்லி ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர், தமிழ்ல வந்து பொய்யோ மெய்யோ அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த சமயத்துல வந்து ஸ்கேன் செய்து அந்த குழந்தை கர்ப்பம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இருக்கா, அப்படியே இருந்ததுன்னா கூட கர்ப்பப்பை உள்ள கரெக்டான இடத்துல இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு மேற்கொண்டு ஒரு 6-7 வாரம் கர்ப்பம் ஆன பிற்பாடு தான் அந்த குழந்தையோட இருதய துடிப்பை ஒருத்தரால பார்க்க முடியும். இது முடிஞ்ச பிற்பாடு அடுத்த முக்கியமான ஸ்கேன் வந்து 11-14 வீக் ஸ்கேன், அதாவது 11-14 வாரத்துக்குள்ள செய்யக்கூடிய ஸ்கேன். இது வந்து NT ஸ்கேன் சொல்லுவாங்க. இந்த NT ஸ்கேன்ல என்னெல்லாம் பார்ப்போம்? அகெய்ன் நான் சொன்ன மாதிரி ஹார்ட் பீட் முதல்ல பார்க்கணும். இடது பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஸ்கேன்ல
முழுசா நம்ம அந்த கர்ப்பப்பையை நல்லா சுத்தி சுத்தி பாக்குறோம். எதுக்கு பாக்குறோம்னா ஒரு குழந்தைதான் இருக்கா அதுக்கு மேற்கொண்டு இருக்கான்னு பாக்குறதுக்கு தான். இந்த ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா ரெண்டு இருதய துடிப்பு தெரியுது உங்களுக்கு, அதாவது இந்த இது வந்து ரெட்ட பிரெக்னன்சி. இந்த ரெண்டு பக்கம் கலந்து குதிச்சுட்டே இருக்கிறதுனால அந்த குழந்தையோட உயிர் இருக்கு, அது உயிர் நாடி இருக்கு, உயிர் துடிப்பு இருக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடுறது. அடுத்த கண் நெக்ஸ்ட் வந்து இந்த குழந்தையோட அளவு எடுக்கணும், அதாவது தலையிலிருந்து இடுப்பு பகுதி வரைக்கும் கிரவுன் ரம்ப் லெங்க் அப்படின்னு சொல்லி இந்த குழந்தையோட நீளத்தை அளவு எடுத்து அதை வந்து ஒரு கிராஃப்ல பிளாட் பண்ணணும். ஏன் பிளாட் பண்ணணும் அப்படின்னா பல எல்லா எப்பவுமே வந்து கர்ப்பிணிகள் வந்து நான் 10 வாரம் 12 வாரம் அப்படின்னு அவங்க கணக்கு பிரகாரம் சொல்லுவாங்க. நான் எப்பவுமே அந்த கணக்கும் இந்த குழந்தையோட சைஸும் ஒரு சேர இருக்கிறது இல்லை, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த கர்ப்பிணிக்கு வந்து அவங்க 10 வாரம் இருக்காங்களா 12 வாரம் இருக்காங்களான்னு நம்ம கணக்கெடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு எஸ்டிமேட்டட் டேட் ஆஃப் டெலிவரி, அதாவது பிரசவத்தின் துல்லியமான தேதின்னு தமிழ்ல சொல்றாங்க. கரெக்டா அவங்க எப்ப 40 வாரம் முடியுதுன்னு அவங்களுக்கு சொல்லணும். இது எதுக்கு தெரியணும் அப்படின்னாக்க ஒரு பிரெக்னன்சில நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணணும். இந்த நேரத்துல ஸ்கேன் பண்ணணும், இந்த நேரத்துல வேக்சின் கொடுக்கணும், இந்த நேரத்துல இந்த இன்ஜெக்ஷன் போடணும், இந்த மருந்து சாப்பிடணும், இப்போ வந்து டெலிவரி பண்ணணும். அந்த பிளான் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த தேதி ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தது வந்து ஒரு குழந்தை வளர்றதா இல்லையான்னு வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, அது 10 வார குழந்தையா 20 வார குழந்தையா நம்மளுக்கு தெரிஞ்சாதானே கண்டுபிடிக்க முடியும். அதுக்கும் இந்த துல்லியமான இந்த தேதி வேணும். இதுக்கு இதை விட முக்கியமானது ஒரு குழந்தை குறைப்பிரசவமாகறதா முழு மாத பிரசவமாகறதா தெரியறதுக்கு நம்மளுக்கு வந்து இந்த தேதி ரொம்ப முக்கியம். இதெல்லாம் கூட நம்ம பார்க்க போற அந்த 11 to 14 weeks இருக்கிற குழந்தை வந்து மேக்சிமம் 3 inches தான் அளவு இருக்கும். ஆனா அந்த குழந்தை நம்மளுக்கு எவ்வளவு விஷயங்கள் சொல்லுங்கிறது இப்ப பார்க்க போறோம். இது வந்து குழந்தையோட தலை, தலை வந்து முழுமையா மூடி இருக்கு பாத்தீங்கன்னா, ஸ்கல் கம்ப்ளீட்லி டெவலப்ட் ஸ்கல்னு சொல்றோம். இதோட கூட உங்களுக்கு இருதய துடிப்பு தெரியுது, தலையில இருக்கிற சில பாகங்களும் தெரியுது. இங்க நடுவுல இருக்கிற பாத்தீங்கன்னா இங்க ஒரு கை அங்க ஒரு கை, இது ஒரு கால் ரெண்டு கால். சோ அந்த கை குழந்தை வந்து 2-3 inches இருக்கும் போதே எனக்கு தலை நல்லா வளர்ந்துருச்சு, ரெண்டு கை இருக்கு, ரெண்டு கால் இருக்கு, ஒரு அழகான இருதய துடிப்பு இருக்கு, அந்த இருதய துடிப்புல ரத்தம் ஓட்டமும் இருக்குங்கிறத நம்மளுக்கு துல்லியமா காட்டுது. இதெல்லாம் வந்து இந்த ஸ்டேஜுக்கு உண்டான வளர்ச்சி இருக்கா இல்லையான்னு பாக்குறது. இதோட கூட இந்த ஸ்டேஜ் அதாவது 11 to 14 weeks அந்த குழந்தை அந்த பிரெக்னன்சி வந்து ஸ்கிரீனிங் அல்லது கர்ப்ப பரிசோதனை அப்படின்னு ஒரு இதுக்கு நம்ம சப்ஜெக்ட் பண்றோம். அப்ப என்ன பண்றோம் அப்படின்னா அந்த குழந்தையோட பிக்சர்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து கழுத்துக்கு பின்னாடி நீர் நியூக்கல் டிரான்ஸ்லூசன்சி, முகத்துல வந்து அந்த மூக்குல இருக்கிற எலும்பு, இது ரெண்டும் வந்திருக்கா. நியூக்கல் டிரான்ஸ்லூசன்சி எவ்வளவு இருக்கு, இந்த எலும்புல வந்து கால்சியம் சத்து சேர்ந்திருக்கா இல்லையா அப்படின்னு பாக்குறது உண்டு. இதுக்கு பேர் ஸ்கிரீனிங் பரிசோதனை, கர்ப்ப பரிசோதனை சொல்றது. எதுக்காக ஸ்கிரீன் பண்றோம் அப்படின்னாக்க இந்த நியூக்கல் டிரான்ஸ்லூசன்சியோட அளவும் அந்த நேசல் போன் அப்படிங்கிற அந்த மூக்கெலும்பு வளர்ச்சியும் அடைஞ்சிருக்கா இல்லையான்னு நம்ம பார்த்தோம்னா அந்த குழந்தைக்கு மரபியல் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். பர்டிகுலரா டவுன் சிண்ட்ரோம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு அது ஒரு பர்டிகுலர் மரபியல் பிரச்சனை, Trisomy 21 அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனை இருக்கா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு, அதாவது அந்த கர்ப்பிணிக்கு வாய்ப்பு கூடுதலா இருக்கா கம்மியா இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஒரு இம்பார்ட்டன்ட் பார்ட். இதோட கூட இந்த கர்ப்பப்பைக்கு எவ்வளவு ரத்த ஓட்டம் போறது அப்படின்னு நம்மளால பார்க்க முடியும். இது வந்து யூட்ரைன் ஆர்ட்ரி அப்படின்னு சொல்றது, அதாவது கர்ப்பப்பைக்கு ரத்தம் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய ரத்த குழாய். அதோட ஓட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு பெஸ்ட் ஆஃப் த பிரெக்னன்சில கர்ப்பத்துல ரத்த அழுத்த பிரச்சனையோ இல்ல குழந்தை வளர்ப்புல ஏதாவது குறைபாடு வருமோ அப்படிங்கறது நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியும். இதுல இருந்து நம்ம அடுத்த பாகத்துக்கு போனோம்னாக்க செகண்ட் ட்ரைமிஸ்டர் இரண்டாவது பாகம். இதுல முக்கியமான ஸ்கேன் வந்து 18 to 23 weeks பண்ணக்கூடிய ஸ்கேன். இதுக்கு பேர் டீடைல்டு ஸ்கேன், நிறைய பேர் வேற வேற பேர் சொல்லுவாங்க. விரிவான ஸ்கேன், மார்ஃபாலஜி ஸ்கேன், அனாட்டமி ஸ்கேன், டார்கெட் ஸ்கேன்னு சொல்றது உண்டு. அது எல்லாமே ஒண்ணுதான். இந்த ஸ்கேன்ல வந்து நம்ம குழந்தைய டீடைல்டா பார்க்க போறோம். அதோட கூட அந்த கர்ப்பத்துக்கு வந்து குறைப்பிரசவம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ட்ரைமிஸ்டர் முதல் பாகத்துல பார்த்த மாதிரியே இங்கேயும் நம்ம ஹார்ட் பீட்டை கன்ஃபார்ம் பண்ணணும், குழந்தையோட உறுப்புகளை அளவெடுக்கணும், டெவலப்மெண்ட் நார்மலா இருக்கணும்னு பார்க்கணும். அதோட கூட நஞ்சோட பொசிஷனையும் பார்க்க போறோம். இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னாக்க ஹார்ட் பீட்டை கன்ஃபார்ம் பண்ணும்போது சாதாரணமா ஒரு குழந்தையோட இருதய துடிப்பு இந்த ஸ்டேஜ்ல இப்படிதான் நம்மளுக்கு தெரியும், அதாவது இது நிதானமா ஓடிட்டு இருக்கு இந்த ஹார்ட். இப்போ இந்த ரைட் சைட்ல இருக்கிற ஹார்ட் பாத்தீங்கன்னா நான் ஸ்லோ மோஷன்லாம் ஓட்டல, அந்த ஹார்ட்டே ஸ்லோவா தான் ஓடுது. இடது பக்கம் இருக்கிற ஹார்ட்டை பாத்தீங்கன்னா இருதய துடிப்பு
ஃபாஸ்டா போறது தெரியும். இதெல்லாம் நம்ம வந்து இந்த இருதய துடிப்பை பார்த்து அறிஞ்சுக்கணும். ஏன்னா அது ஒண்ணுத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியான ட்ரீட்மெண்ட் இருக்கு. இது முடிச்சுட்டு அடுத்தது குழந்தையோட உறுப்புகளை அளவெடுக்கணும். அளவெடுக்கும் போது தலை, வயிற்று பகுதி, எலும்பு எல்லாத்தையும் அளவெடுத்துட்டு நீங்க இந்த மெஷர்மெண்ட்டை வந்து ஒரு பிளாட்ல போடணும். அதாவது நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம்னா, இந்தந்த வயசுக்குள்ள இந்த குழந்தைக்கு இந்த வளர்ப்பு கரெக்டான ரேஞ்சில் இருக்கா அப்படிங்கிறது பார்க்க வேண்டியது நம்ம கடமை. இது இதுக்கப்புறம் குழந்தைய அந்த அந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் எடுக்கும் போதே நம்ம தலைப்பகுதிக்குள்ள அந்த தலைக்குள்ளான பிரெயினோட மூளையோட வளர்ச்சி எல்லாம் நார்மலா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். குழந்தையோட இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குழந்தையோட முகத்தை பார்க்க முடியறது, நம்மளால கண்ணை பார்க்க முடியறது, மூக்கு வாய் எல்லாமே பார்க்க. கண்ணு தெரியுது, கண்ணுக்குள்ள உங்களுக்கு லென்ஸ் தெரியுது. இது முக்கியம், ஏன்னா அந்த குழந்தைக்கு வந்து ரெண்டு கண் இருக்குன்னு ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய ஒரு பிக்சர் இது. அதோட அந்த லென்ஸையும் நம்மளுக்கு காட்டுறது. இது பாத்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபீச்சர் இந்த இது. அந்த குழந்தை என்ன பண்றதுன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லாம் சாப்பிடுற மாதிரி அந்த குழந்தையும் வாய் அசைச்சு ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கு. அட என்னடா குழந்தை உள்ள சாப்பிடுறதேன்னு நினைக்கிறது ஒரு பக்கம், இதை பார்த்து அந்த பேரண்ட்ஸும் குதூகலம் அடையறாங்க. பட் அதை விட முக்கியமானது என்னன்னாக்க, அந்த குழந்தை வந்து அந்த தசையை அசைக்கிறதுங்கிறது இம்பார்ட்டன்ட். குழந்தையால அந்த வாய் மசில்ஸ் அசைச்சு சாப்பிட முடியறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மூவ்மெண்ட் பார்க்கறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா குழந்தை வந்து இப்படி அசைச்சு சாப்பிட்டுதான் அந்த தன்னை சுத்தி இருக்கிற அந்த நீரை முழுங்கும். அடுத்தது வந்து இங்க பாத்தீங்கன்னா குழந்தையோட இது வந்து குழந்தை முத்தம் கொடுக்கற மாதிரி இருக்கு. இதுவும் அகைன் இந்த பேரண்ட்ஸ்க்கு பாக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பட் அதே சமயத்துல நம்மளுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் வருது அப்படின்னாக்க, குழந்தையோட மூக்கு தெரியறது, மூக்கு பக்கத்துல இருக்கிற அந்த துவாரங்கள் தெரியறது, மேலுதடு கீழுதடு தாடை எல்லாமே தெரியறது. இதுல என்ன தெரியறது, குழந்தையோட உதடு நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்னு தெரியுது. அந்த உதடு சம்பந்தப்பட்டான வேறுபாடுகளோ குறைபாடுகளோ இல்லைன்னு நம்ம வந்து அந்த பேரண்ட்ஸ்க்கு ரீஅஷ்யூர் பண்ணுவோம். அடுத்தது வந்து அந்த குழந்தையோட இருதயத்தை பார்க்க போறோம். இருதயத்தை பார்க்கும்போது இருதயத்துல நாலு சேம்பர் இருக்கு, ரத்த ஓட்டம் இருக்கு. அந்த ரத்த ஓட்டம் வந்து இருதயத்துல இருந்து வெளிப்படுறதுக்கு உண்டான அந்த தமனிகள்னு சொல்லுவாங்க, பெரிய தமனி சிறிய தமனின்னு, அயோட்டா அண்ட் பல்மனரி ஆர்டரி. அதுல அந்த ரத்த ஓட்டம் நார்மலா இருந்துட்டு இருக்கு. இதோட கூட மற்ற உறுப்புகளையும் நம்ம பார்க்க போறோம். என்ன உறுப்பு அப்படின்னாக்கா குழந்தையோட கிட்னிஸ பார்க்கணும். கிட்னிஸ் வந்து ரெண்டு இருக்கணும், ஒரு இடது பக்கம் ஒண்ணு வலது பக்கம் ஒண்ணு கண்டிப்பா இருக்கணும். கிட்னிஸ் இருந்தா மட்டும் போறாது. குழந்தை வந்து யூரின் பண்றதா அப்படிங்கறத உருவாக்குறதா உற்பத்தி பண்றதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். எப்படி பாக்குறது அப்படின்னாக்க, குழந்தையோட சிறுநீரக பை வந்து ரொம்ப இருக்கணும். இது பார்த்தாதான் நம்ம வந்து கிட்னிஸ் ஒர்க் பண்றது அப்படிங்கறத ஊர்ஜிதப்படுத்த முடியும். இதோட கூட குழந்தையோட முதுகு தண்டெலும்பு துல்லியமா இங்க பார்க்கலாம். முதுகு தண்டெலும்பு முழுமையா வளர்த்தி அடைஞ்சிருக்கா, நல்லா க்ளோஸ் ஆயிருக்கா அப்படிங்கறதும் பார்க்கணும். குழந்தையோட கால் கை பார்த்துட்டு இருக்கோம். இங்க முழுசா மூணு பகுதி இருக்கணும் காலில். அதோட கூட கை கால் பார்க்கும் போது நம்ம வந்து ஃபிங்கர்ஸையும் கிளியரா பார்க்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஒரு கால் மட்டும் பார்த்தா போறாது. வி ஷுட் மேக் ஷுர் தட் தி சைல்ட் ஹாஸ் டூ லெக்ஸ். ரெண்டு காலும் மாத்தி மாத்தி நம்மளுக்கு காட்டுறதாங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப இங்க கீழே பாத்தீங்கன்னா மேல கால் பார்த்தோம், அதே குழந்தை வந்து என்கிட்ட பேசுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங், என்ன சொல்றதுன்னா தம்ஸ் அப், ஐ எம் ஓகே அப்படின்னு சொல்றது. அது ரொம்ப முக்கியம். ரெண்டு கையும் பார்க்கணும். ஒரே கையை பார்த்துட்டு ரெண்டு வாட்டி பார்த்தோம்னு நம்ம ரொம்ப ஈஸி நினைச்சுக்கிறது. சரி, இது குழந்தையோட டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்தோம். அடுத்தது வந்து பிளசன்டல் பொசிஷன், நஞ்சு அமைப்பு. இப்போ வந்து இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னாக்க மேல இந்த வெள்ளையா தெரியறது வந்து இந்த கர்ப்பத்துக்குண்டான நஞ்சு, குழந்தையோட அசைவு. இது வந்து தொப்புள் கொடி. இது வந்து இந்த கர்ப்பப்பையோட வாய். இந்த நஞ்சு வந்து கர்ப்பப்பை வாய் கிட்ட இருக்கக்கூடாது. அதாவது ஒரு அளவு டிஸ்டன்ஸ் இருக்கணும். ஏன் இருக்கணும் அப்படின்னாக்க, சில சமயம் வந்து இந்த நஞ்சு அமைப்பு வந்து இந்த கர்ப்பப்பை வாய் கிட்டயே இருக்கும், வாய் மேலேயே இருக்கும். அப்போ அந்த குழந்தைக்கு வந்து டெலிவரி வர்றதுக்கு சான்ஸ் கம்மி, நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு சான்ஸ் கம்மி இந்த பிரெக்னன்சியில. ஏன்னா அந்த குழந்தையோட தலை வந்து இந்த நஞ்சு வழியா வெளியில வர முடியாது. இப்போ நம்ம வந்து 18-23 வாரத்துல தானே இது இருக்கும். இப்படி ஏதாவது பார்த்தோம்னாக்க திருப்பி வந்து நம்ம மூணாவது பார்க்கணும். அதாவது தேர்ட் ட்ரைமஸ்டர்ல அந்த ஸ்கேனை திருப்பி பண்ணி அந்த குழந்தைக்கு அந்த நஞ்சு நகர்ந்துட்டுதான் பார்க்கணும். இந்த 18-23 வீக்ஸ்ல கடைசி பார்ட் என்னன்னாக்க, நான் சொன்னேன் இல்லையா, ப்ரெமெச்சியூர் பர்த், அதாவது குறைப்பிரசவ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கு வந்து இது ஒரு டூல். குழந்தையோட அந்த கர்ப்பப்பையோட வாயோட அளவை நம்மளால எடுக்க முடியும்.
இந்த இதுல ஸ்கேன்ல பாத்தீங்கன்னா குழந்தையோட தலை இங்க இருக்கு, இது கர்ப்பப்பையோட வாய் கிளியரா தெரியுது, இந்த கர்ப்பப்பை வாய் வந்து ஃபுல்லா மூடி இருக்கு அப்படின்ட்டு. இப்ப இதோட அளவு எடுத்து அதை நம்ம வச்சுக்கலாம். இப்ப இந்த பக்கம் இந்த லேடியோட சர்விக்ஸ் பாத்தீங்கன்னா, கர்ப்பப்பையோட வாயை பாத்தீங்கன்னா குழந்தையோட தலை இருக்கு, இங்க வந்து இந்த கர்ப்பப்பையோட வாய் வந்து திறந்திருக்கு. அது மட்டும் இல்ல, பாக்கி இருக்கிறது வந்து இவ்வளவுதான் இருக்கு, இந்த கர்ப்பப்பையோட வாயோட நீளம். இது எதுக்கு பாக்குறது அப்படின்னாக்க, கர்ப்பப்பையோட வாய் நீளத்தை நம்ம மெஷர் பண்ணோம், அளவு எடுத்தோம்னாக்க இந்த கர்ப்பப்பையோட வாய் இந்த ஸ்டேஜ்ல கம்மி ஆக ஆக அவங்களுக்கு வந்து குறை பிரசவம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ அதுக்கு உண்டான சில ட்ரீட்மெண்ட்ஸ் ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் வந்து அந்த கர்ப்பஸ்திரிக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும். அடுத்தது வந்து மூணாவது மாசத்துல என்னதான் பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, யூஸ்வலா மூணாவது பாகத்துல பண்ணக்கூடிய ஸ்கேன் வந்து எல்லாரும் பண்ணிக்கிறது இல்லை, ஒரு சிலருக்கு தான். அதாவது வளர்ச்சி கம்மியா இருக்கு, இல்ல பனிக்கூட நீர் கம்மியா இருக்குன்னு உங்க டாக்டரோ இல்ல அவங்க டாக்டரோ சந்தேகப்பட்டாக்க இந்த ஸ்கேன் எடுக்கலாம். அதுல என்னெல்லாம் பார்ப்போம்னாக்க, அப்கோர்ஸ் ஹார்ட் பீட் அஸ் யூஷுவல் ஃபர்ஸ்ட், அப்புறம் வந்து க்ரோத் எப்படி இருக்கு, வளர்ச்சி எப்படி இருக்கு, குழந்தைய சுற்றி உள்ள பனிக்கூட நீர் எப்படி இருக்கு, குழந்தை அசைவுகள் எப்படி இருக்கு, இதோட கூட எக்ஸ்ட்ராவா வந்து ரத்த ஓட்டம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கப்புறமா கண்டிப்பா மறக்காம நஞ்சோட பொசிஷனையும் நம்ம பார்க்கணும். என்னெல்லாம் மெஷர் பண்ண போறோம், நத்திங் டிஃப்ரெண்ட், முன்னாடி பண்ணினது அதே மாதிரி தான். தலையோட அளவு, வயிற்றோட அளவு, கால் எலும்போட அளவு. அகெயின் ரெண்டாவது பாகத்துல பண்ணினா மாதிரியே இந்த அளவெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து ஒரு பிளாட் போட்டுட்டு அந்த பிளாட்ல வந்து இந்த இந்த ஸ்டேஜுக்கு இந்த குழந்தையோட அளவு கரெக்டா இருக்கா அப்படின்னு பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னாக்க நம்ம 20 வாரத்துல பார்த்தோமோ இல்ல 18 வாரத்துல பார்த்தோமோ, அந்த ஸ்டேஜ்ல இருந்து இந்த ஸ்டேஜுக்கு அந்த குழந்தை கரெக்டான வளர்ச்சி அடைஞ்சிருக்கான்னு இந்த கிராஃப் தான் அவங்களுக்கு வந்து சொல்ல போகுது. அடுத்தது வந்து பனிக்குடம் நீர். இப்போ இந்த இந்த போட்டோல பாத்தீங்கன்னாக்க இந்த கருப்பா இருக்கிறது எல்லாமே குழந்தையை சுற்றி உள்ள பனிக்குட நீர். இது வந்து நஞ்சு, இது வந்து தொப்புள் கொடி. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தா கொஞ்சம் குழந்தை தெரியுது, கொஞ்சம் நஞ்சு கொடி தெரியுது, நஞ்சு தெரியுது, நீரும் தெரியுது. இது வந்து ஒரு மாதிரி நார்மல் ஸ்டேஜ், நார்மல் லெவல். இந்த போட்டோவை பாத்தீங்கன்னா குழந்தையோட தலை இது தெரியுது, தலையை சுத்தி நம்மளுக்கு ஏதோ கிரேயா, இது வந்து நஞ்சு ஏதோ கிரேயா தெரியுது, ஆனா கருப்பே தெரியல. கருப்பே தெரியலன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த குழந்தைய சுற்றி நீர் அவ்வளோ இல்லவே இல்லை அப்படின்னு அர்த்தம். இந்த அடுத்த போட்டோவை பாத்தீங்கன்னா இந்த போட்டோல கருப்பு தான் நிறைய தெரியுது. ஆக மொத்தம் இது நார்மல், இதுக்கு முன்னாடி பார்த்ததுல நீர் ரொம்ப கம்மியா இருக்கு, இந்த போட்டோல நீர் குழந்தைய சுற்றி இருக்க படிக்கூட நீர் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. ஒவ்வொருத்துக்கும் நீர் ஜாஸ்தி இருக்கிறதுக்கும் வேற காரணங்கள் உண்டு, நீர் கம்மியா இருக்கிறதுக்கும் காரணங்கள் உண்டு. இது பார்த்து நம்ம அளவெடுத்து அந்த என்ன இன்வெஸ்டிகேஷன், என்ன டெஸ்ட் பண்ணணுங்கிறது அந்த கர்ப்பஸ்திரீக்கு நம்ம வந்து சொல்லி கண்டுபிடிச்சு அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை நம்ம பண்ணணும். இதுக்கு அடுத்தது வந்து ரத்த ஓட்டம் பாக்குறது. இப்போ இந்த லெஃப்ட் சைட்ல ஓடுற ரத்த ஓட்டம் நம்ம பாக்குறது வந்து குழந்தையோட தொப்புள் கொடியில பாக்குறோம். இங்க ரைட் சைட்ல ஓடுற ரத்த ஓட்டம் வந்து குழந்தையோட மூளையில இருக்கிற ரத்த ஓட்டத்தை பாக்குறோம். இந்த ரத்த ஓட்டத்தை வச்சு நம்ம வந்து நஞ்சு எப்படி வேலை செய்யறது, அந்த குழந்தையோட வளர்ந்து ரத்த ஓட்டம் எப்படி வேலை செய்யறது அப்படிங்கறத நம்மளால வந்து ஒரு அளவு எடுக்க முடியும். இது முக்கியமா வந்து குழந்தை வளர்ச்சி கம்மியா இருக்கும்போது இந்த ரெண்டு ரத்த ஓட்ட டெஸ்டும் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு சொல்லும் குழந்தை ஹாப்பியா இருக்கா இல்லையா, சந்தோஷமா உள்ள இருக்கா இல்லையா, இல்ல வெளியில வரணுங்கிற நிலைமை வந்துருக்கா. இது அப்புறம் ரொம்ப இம்பார்ட்டன்டான அடுத்த முக்கியமான அடுத்த இது வந்து குழந்தையோட மூவ்மெண்ட்ஸ். இது என்னன்னு உங்களுக்கு யாராவது சொல்றீங்களா, என்ன மூவ்மெண்ட்? திருப்பி போடுறேன், குழந்தையோட வயிற்று பகுதி அது. இந்த குழந்தை வந்து மூச்சு விட்டு பிராக்டிஸ் பண்றது. இப்ப நீங்க எல்லாம் உடனே இப்ப எல்லாம் மூச்சு விட்டு ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன், உங்க வயிறு உள்ளே வெளியும் உள்ளே வெளியும் குழந்தை சிரிக்குதுன்னு நினைச்சேன் உள்ள. தட்ஸ் வாட் மோஸ்ட் பீப்புள் திங்க். நிறைய பேர் இந்த போட்டோவை பார்த்துட்டு அது வாயை பெருசா திறந்து சிரிக்கிறதுன்னு நினைக்கிறாங்க. இந்த மூவ்மெண்ட்டை பாக்குறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அந்த குழந்தை வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கு உள்ள. நம்ம வந்து ஒரு கையை ஒரு ஃப்ராக்சர் ஆன ஒரு கையில ஒரு காஸ்ட்ல போட்டு வச்சு ஒரு 6 வாரம் கழிச்சு அந்த கையை எடுத்து பாருங்க, உங்களால கையை அவ்வளவு ஈஸியா உபயோகிக்க முடியாது. அதே மாதிரி இந்த குழந்தைய 40 வாரம் அந்த குழந்தை உள்ள இருக்க போகுது. அப்போ உள்ள இருக்கிறச்சே இந்த மாதிரி பிராக்டிஸ் மூவ்மெண்ட்ஸ் பண்ணினாதான் வெளியில வந்து அந்த குழந்தையால ப்ரீத் பண்றதுக்கு ஈஸியா முடியும். இந்த மூவ்மெண்ட்டை பார்த்தோம்னா நம்ம சந்தோஷமா இருக்கலாம், குழந்தை வந்து நல்லா ஹாப்பியா இருக்கு. ஏன்னா டயர்டா இருக்கிற குழந்தையோ வளர்ச்சி குன்றி இருக்கிற குழந்தையோ இந்த மாதிரி மூவ்மெண்ட்ஸ் நிறைய பண்ணாங்க. இந்த ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா இந்த குழந்தை வந்து காலால உதச்சிட்டு இருக்கு. இது வந்து
பேரண்ட்ஸ்க்கு பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்ன உதைக்கிறது என்னால பார்க்கவும் முடியுது, ஒரு அதே சமயத்துல என்னால உணரவும் முடியுது அப்படிங்கிறது. பட் நம்மளோட வியூல எஸ் மூவ்மெண்ட் பார்த்திருக்கோம், நல்லது. ரொம்ப முக்கியம் அந்த குழந்தைக்கு அந்த காலுக்கு உண்டான நரம்புகள் மசில்ஸ் எல்லாம் நல்லா வேலை பண்றது. இல்லைனாக்கா இந்த குழந்தையால இந்த கை காலெல்லாம் அசைக்க முடியாது. பேசிக்கலி நம்ம வந்து என்ன பண்றோம், அந்த குழந்தை நல்லா இருக்கா, ஹாப்பியா இருக்கா, மூவ்மெண்ட்ஸ்லாம் இருக்கான்னு எஸ்டாப்ளிஷ் பண்றோம். நம்ம முன்ன பார்த்த மாதிரி இந்த பிளசன்டல் பொசிஷன் திருப்பி இப்ப பாக்கணும். இப்ப இங்க ரைட் சைட்ல போட்டிருக்கிறது நான் அப்போ காட்டின அதே போட்டோ. நான் உங்களுக்கு காட்டினேன் இந்த நஞ்சு வந்து அந்த கர்ப்பப்பையோட வாய முழுசா கவர் பண்ணிருந்தது, இப்பவும் அதே மாதிரிதான் இருக்கு. சோ மூணாவது பாகம் பிரெக்னன்சிக்கு வந்துட்டோம், ஆனா இந்த நஞ்சு இன்னும் மூவ் பண்ண பாடில்லை. அதனால என்ன பிரச்சனை அப்படின்னாக்க, டெலிவரி வந்து நம்ம ஏற்பாடு பண்ணணும். எப்படி ஏற்பாடு பண்ண போறோம்னா, நார்மல் டெலிவரி வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி வாய்ப்பு. அதனால சிசேரியன் செக்ஷனும் ஏதாவது ஏற்பாடு பண்ணி இந்த குழந்தைய வெளியில எடுத்தாங்க. மூணு பாகம் பார்த்துட்டோம். தனியா ஃபீட்டல் கார்டியாலஜின்னு ஏன் போடுறேன் அப்படின்னா, குழந்தையோட இருதய துடிப்பை பாக்குறோம். இருதயத்தை நம்ம நல்லா டீட்டெயில்டா பார்க்க முடியும். ஒரு 11 வாரத்துல இருக்கிற குழந்தைக்கு வந்து உங்க சின்ன சுண்டு விரலோட விரலளவு நகந்தான் அந்த இருதயமே. ஒரு 20 வாரம் 5 மாச குழந்தைக்கு வந்து ஒரு 50 பைசா நாணயம் அளவு இருதயம் இருக்கும். ஆனா துல்லியமா நம்மளால மினிமம் ஒரு 4 சேம்பர் இருக்கு, பிளட் ஃப்ளோ இருக்கு, இதெல்லாம் நம்மளால பார்க்க முடியும். ஏன் இதை தனிப்பட்ட முறையில சொல்றேன்னாக்க, 1000 குழந்தைகள் பிறந்ததுன்னா அதுல 8 குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு இருதய குறைபாடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இருதய குறைபாடு வந்து குழந்தைகள் இறப்பதற்கு ஒரு மேஜர் காரணம். அதை நம்ம வந்து கண்டுபிடிச்சு ட்ரீட் பண்ணி குழந்தை பிறந்த உடனே அதுக்கு சிகிச்சை கொடுக்க முடியும் அப்படின்னா அது ரொம்ப மேன்மையான ஒரு வேலை. அது வந்து ரொம்ப சிம்பிள் வேலை. நம்ம இதை யோசிச்சு இது பண்ணினோம்னா அவ்வளவுதான் நம்மளுக்கு தேவை. சரி, இது வரைக்கும் ஸ்கேன் பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து ப்ரொசீஜர்ஸ் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ப்ரொசீஜர்ஸ்ல ரெண்டு விதமான ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. ஒன்னு பரிசோதனைக்காக பண்ற ப்ரொசீஜர், இன்னொன்னு வந்து சிகிச்சைக்காக பண்ற ப்ரொசீஜர். ரெண்டு மேஜர் ப்ரொசீஜர் பரிசோதனைக்காக பண்றதுனாக்க, இடது பக்கம் பாக்குறீங்க ஆம்னியோசென்டிசிஸ் இருக்கு, வலது பக்கம் பாக்குறீங்க சிவிஎஸ் இருக்கு. இடது பக்கமும் வலது பக்கமும் ரெண்டு பக்கமும் நீங்க வெள்ளையா பாக்குறது லைன் வந்து ஒரு ஊசி, அதாவது கர்ப்பிணி பெண்ணோட வயிற்று வழியா ஊசி போட்டு அந்த கர்ப்பப்பைக்குள்ள போறது. இந்த ஆம்னியோசென்டிசிஸ்ங்கிறது வந்து அந்த குழந்தைய சுற்றி இருக்கிற பனிக்குட நீர் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பனிக்குட நீரை சாம்பிள் பண்ணி பரிசோதனைக்கு அனுப்புறதுதான் அதோட முக்கியமான வேலை. இதுல வந்து நம்ம நீடில வந்து நஞ்சுலோடு நிறுத்திடுறோம். நீங்க இந்த நீடில் அசைவை பார்த்தீங்கன்னா நஞ்சோட நின்று நஞ்சுல இருந்து சாம்பிள் எடுத்து அனுப்புவோம். யாருக்கு அனுப்புவோம், இந்த ஜெனட்டிக் டீமுக்கு அனுப்புவோம். பெரும்பாலும் இது ரெண்டுமே வந்து மரபியல் பிரச்சனைகளுக்கு நம்ம வந்து பரிசோதனை முறைகள் தான் இது. இப்போ நான் காட்ட போறது வந்து சிகிச்சை முறைகள். இப்போ வந்து ஃபீட்டல் மெடிசன், கரு ஆரோக்கியம், கரு மருத்துவியல்ல வந்து நிறைய ப்ரொசீஜர்ஸ் வந்துடுது. அதாவது குழந்தைக்கு சிகிச்சை கொடுக்கக்கூடிய ப்ரொசீஜர்ஸ், அதுல ரெண்டு ப்ரொசீஜர் தான் நான் உங்களுக்கு காட்ட போறேன். இங்க நீங்க பாக்குறது வந்து ஃபீட்டோஸ்கோபிக் லேசர் அப்படின்னு சொல்லுது. இது வந்து இந்த கர்ப்பப்பைக்குள்ள ஒரு நீளமான ஒரு ஊசி, அந்த ஊசிக்கு நுனியில வந்து கேமரா இருக்கும். ஸோ அந்த ஊசி மூலமா நம்ம இந்த கர்ப்பப்பைக்குள்ள எப்படி இருக்கு அப்படின்னு ஆக்சுவலா அந்த கேமரா மூலமா பாக்கலாம். அதுக்கு பேர் தான் ஃபீட்டோஸ்கோபி. அந்த ஃபீட்டோஸ்கோபி கருவி மூலமா லேசர் ஃபைபரை உள்ள விட்டு அந்த செகப்பு செகப்பா லைன் லைனா பாக்குறீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து ரத்த குழாய்கள். அந்த ரத்த குழாயோட ஓட்டத்தை நிறுத்த முடியும். எப்போ இது உதவுறது அப்படின்னாக்க, ட்வின் பிரெக்னன்சிஸ்ல அந்த ஒரு ட்வின் பெருசா இருக்கலாம், இன்னொரு ட்வின் சின்னதா இருக்கலாம், அப்போ வந்து இந்த ப்ரொசீஜர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த கர்ப்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு ப்ரொசீஜர் இது. இப்போ வலது பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு ஊசி இருக்கு, அந்த ஊசி ஒரு டியூப்ல வந்து ரத்தம் ஆட் பண்ணியிருக்காங்க. இப்ப நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் வந்து ரத்த சோகை வந்துடுது, இல்லாட்டி ஆக்சிடென்ட் ஆயிடுத்து, ரொம்ப ரத்த கசிவு ஏற்பட்டுடுது, அவங்களுக்கு வந்து பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் கொடுத்தாங்க, அவங்களோட உயிரை காப்பாத்தினாங்க. இது வந்து அதே மாதிரி ஒரு ப்ரொசீஜர். சில குழந்தைகள் வந்து கர்ப்ப காலத்திலேயே அனீமிக்கா ஆகலாம். அந்த மாதிரி சமயத்துல அவங்களை டெலிவர் பண்ணி தான் அந்த குழந்தைய காப்பாற்றணுங்கிற நிர்பந்தம் கிடையாது. இப்போ வந்து நம்மளே வந்து கம்பேட்டபிள் பிரெட், அதாவது சேரக்கூடிய ரத்தத்தை பரிசோதனை பண்ணிட்டு இந்த டியூப் மூலமா அதை செலுத்தி குழந்தைக்கு சேர்றதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணலாம். இதை விட நிறைய டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இருக்கு கரு மருத்துவத்துல. இது ரெண்டு காமன், இந்தியாலையும் நடக்கிறது, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இது தவிர வந்து ஸ்கேனை பத்தி பார்த்தோம், ப்ரொசீஜர்ஸ் பத்தி பார்த்தோம், பிளட் டெஸ்ட் பத்தி பார்த்தோம். இது வந்து விரிவா சொல்ல போறது இல்லை நம்ம, ஏன்னா என்ன டெஸ்ட் வேணா பண்ணலாம் பிரெக்னன்சில. பட் முக்கியமா ஹார்மோன்ஸ், NIPT-னு ஒரு ஜெனட்டிக் டெஸ்ட், அதை தவிர மற்ற மரபியல் சோதனைகள், இந்த ப்ரெக்னென்ட் உமனுக்கு இன்ஃபெக்ஷன் இருக்கா அப்படின்னு
பண்ணக்கூடிய சில பிளட் டெஸ்ட் இருக்கு, அது அதை பத்தியே இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம பேசலாம். ஆனா அது எந்த சமயத்துல பண்ணணும், யாருக்கு பண்ணணும் அப்படின்னு தேர்ந்தெடுக்க வேண்டியது வந்து இந்த கரு மருத்துவரோட முக்கியமான ஒரு டியூட்டி. கவுன்சிலிங்னு சொன்னேன், இப்போ ஒருத்தருக்கு கவுன்சிலிங் பண்றோம் அப்படின்னாக்கா அந்த கப்பிள் வந்து எவ்ரி டைம் ஒவ்வொரு தடவை அவங்க உங்க ஆஃபீஸ்க்குள்ள அவங்க நுழையும் போது நீங்க அவங்களுக்கு கொடுக்கறது ஒரு கவுன்சிலிங் செஷன். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா பெரும்பாலும் கர்ப்பத்துல உள்ள வர்றவங்க என் குழந்தை உயிரோடு இருக்கா, என் குழந்தை நல்லா அசைதா, நல்ல வளர்ச்சி இருக்கா அப்படின்னு ஒரு ஆங்ஸைட்டி மினிமம் அதுவாக இருக்கும். என் குழந்தையோட கை கால்லாம் நல்லா இருக்கா, உறுப்புகள்லாம் நல்லா இருக்கா அப்படின்னுங்கிற இன்னொரு கூடுதலான ஒரு ஆங்ஸைட்டி இருக்கும். ஸோ எவ்ரி டைம் ஒவ்வொரு வாட்டி ஒரு கப்பிள் ஒரு கர்ப்ப பொண்ணு கர்ப்பஸ்ரீ உங்க ரூம்குள்ள வரான்னா அப்ப அந்த சமயத்துல நீங்க ஏதாவது ஒரு விதமான ஆலோசனை கொடுத்துட்டு தான் இருப்பீங்க. இதை தவிர ஸ்பெசிஃபிக்கா அவங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு ஹிஸ்டரி ரெலவெண்டா, அதாவது யாராவது ஒரு குழந்தைக்கு பிரச்சனை இருந்தாலும் இல்ல அவங்க முன்னாடி பண்ணி ஏதோ ஒரு பரிசோதனை முடிவுகள்ல வந்து அவங்களுக்கு வந்து பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு சொன்னாலோ, இல்ல முன்னாடி வேற எங்கேயா பண்ணின ஸ்கேன்னால குழந்தையோட ஏதாவது ஒரு முரண்பாடுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னாலோ, இது எல்லா சமயத்திலயும் நீங்க வந்து அவங்க அந்த கர்ப்பஸ்திரிக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் நீங்க வந்து ஆலோசனை கொடுக்க தான் போறீங்க. இப்பதான் வந்து நம்மளுக்கு அந்த டீம் வந்து ரொம்ப முக்கியமா படும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு குழந்தைக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னு நம்ம வச்சுக்கலாம். கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நான் மட்டும் அந்த குழந்தையை பார்த்து பிரயோஜனம் இல்லை. அந்த குழந்தையோட யார் அவங்களோட மகப்பேறுவியல் யார், அவங்களோட டெலிவரி, அவங்களோட மற்ற ஆன்டிநேட்டல் விசிட்ஸ் எல்லாம் யார் பார்க்க போறாங்களோ அவங்களுக்கு தெரிவிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அந்த ஹார்ட் ப்ராப்ளம் எதனால வந்தது அப்படின்னு ஒரு மரபியல் நிபுணர்கிட்ட கேட்டு ஆலோசிச்சு என்ன டெஸ்ட் பண்ணலாம், என்னெல்லாம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப முக்கியம். இதோட இன்னும் முக்கியம் ஒரு கூட்டமைப்பு, அதாவது இந்த மரபியல் டாக்டர், அப்புறம் வந்து மகப்பேறு டாக்டர், ஃபீட்டல் மெடிசன் டாக்டர், கரு மருத்துவர், அது மட்டும் இல்லாம குழந்தை பிறந்தப்புறம் பார்த்துக்க போகக்கூடிய அந்த பீடியாட்ரிஷியன், குழந்தை மருத்துவர், குழந்தை அறுவை சிகிச்சை மருத்துவர், இது மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு கண்டிஷனுக்கும் பெருசாக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி ஒரு குழு இருந்தாதான் அந்த குழந்தைய நம்மள வந்து இஃபெக்டிவா நம்மளால மேனேஜ் பண்ண முடியும். ஸோ பேக் டு வேர் வி வேர், அதாவது கவுன்சிலிங் கொடுக்கறத பத்தி பேசிட்டு இருந்தோம். ஒரு பிரெக்னன்சி முடிஞ்சப்புறம் நம்மளோட வேலை முடிஞ்சிட்டுன்னு நம்மளால நினைச்சுக்க முடியாது. பிரஸ்ட் ஃபீடிங் அதை பத்தி உணர்த்த வேண்டியது மகப்பேறியல் மருத்துவருக்கும் கரு மருத்துவர் ரெண்டு பேருக்குமே ஒரு முக்கியமான ஒரு டியூட்டி. கவுன்சிலிங் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன். இப்போ வந்து போஸ்ட் நேட்டல் கவுன்சிலிங்கிறது வந்து ஸ்லைட்லி டிஃப்ரெண்ட். என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு பிரெக்னன்சி முடிஞ்சப்புறம் அந்த பிரெக்னன்சியில ஏதாவது கோளாறு ஏற்பட்டாலோ இல்ல துரதிருஷ்டவசமாக அந்த குழந்தை இறந்து போயிட்டாலோ அந்த அந்த தாய்க்கு வந்து நம்ம வந்து ஆலோசனை கொடுக்கறது ரொம்ப முக்கியம். என்ன ஆச்சு, எதனால ஆச்சு, எப்படி தவிர்க்கலாம், அதாவது அடுத்து வர பிரெக்னன்சியை நம்ம எப்படி மேனேஜ் பண்ண போறோம் அப்படின்னு அந்த குழந்தை பிறந்த பிற்பாடு நம்ம சொல்ல வேண்டியது நம்மளோட முக்கியமான கடமை. ஸோ இது வரைக்கும் வந்து ஒரு கரு ஆரோக்கியர், கரு மருத்துவர் வந்து ருட்டீனா ஒரு சாதாரண பிரெக்னன்சில எப்படி நம்ம ஈடுபாடு வச்சுக்க முடியும் அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ ஆட்டிசம்னு வரும்போது அதுல என்ன டிஃபரன்ஸ் இருக்கு, வேற என்ன நம்ம எக்ஸ்ட்ராவா பண்ண போறோம்? ஆட்டிசம்னு பார்த்தோம்னா எங்க போய் தேடுறீங்கிறத பொறுத்து இருக்கு நீங்க என்ன காரணம்னு கண்டுபிடிப்பீங்க. சில பேர் வந்து மரபியல் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்றாங்க, சில பேர் வந்து மூளை வளர்ச்சி சரியா இல்லாதனால அப்படிங்கிறாங்க, சில பேர் வந்து ட்ரக்ஸ் ஏதோ போறதுனால அப்படிங்கிறாங்க, சில பேர் வந்து நம்ம சுத்தி இருக்கிற ஃபோன் ரேடியேஷன் ஏதோ கெமிக்கல் இது, அப்புறம் வந்து வயல்ல எக்ஸ்பெக்ட் பெஸ்டிசைட்னால வருது அப்படிங்கிறாங்க, சில பேர் வந்து இந்த தாயோ அந்த குழந்தையோ என்ன சாப்பாடு சாப்பிட்டாங்க அதனாலதான் ஆட்டிசம் வருது அப்படிங்கிறாங்க. அடிப்படையா எல்லாருக்கும் வந்து நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குன்னு தெரியுமே ஒழிய இதுதான் ஆட்டிசம்க்கு காரணம் இன்னும் அந்த நிலைமைக்கு வரல. நம்ம வந்து நிறைய பேரோட இன்னும் ஆராய்ச்சி இன்னும் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நம்மளுக்கு ஒண்ணு மட்டும் தெரியறது, ஆட்டிசம்க்கு வந்து பல காரணங்கள் உண்டு. அந்த பல காரணங்கள்ல வந்து ஜெனட்டிக்ஸ், மரபியல், சுற்றுச்சூழல், பிறவி முரண்பாடுகள், அது மட்டும் இல்லாம பிறக்கும் போதும் பிறக்கிறதுக்கு முன்னாடியும் அந்த குழந்தைக்கு ஏற்படக்கூடிய ஒரு சில பாதிப்புகள்னால ஆட்டிசம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இதனாலதான் ஆச்சு அதனாலதான் ஆச்சுன்னு நம்ம இன்னும் முடிவுக்கு வரக்கூடிய நிலைமையில இப்ப இல்லை. அப்படி என்னதான் நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னாக்க, ஒரு கரு மருத்துவரா அந்த கர்ப்பத்துக்கு முன்னாடி
நம்ம கண்டுபிடிக்க போற விஷயங்கள், அதாவது ஃபேமிலியில ஏற்கனவே இருக்கா, அது ஆட்டிசம் இருக்கா, அப்பா அம்மாவோட வயசு என்ன, அவங்க சாதாரணமா கன்சீவ் ஆனாங்களா இல்ல ஐவிஎஃப் மூலமா கன்சீவ் ஆனாங்களா. இப்ப நம்ம டாக்டர் மாலாராஜ் கேள்வி சொன்ன மாதிரி பிசிஓஎஸ் இருந்ததா, ஒபிசிட்டி இருக்கா, டயபெட்டிஸ் பிரச்சனை இருக்கா, அந்த பிரெக்னண்டா இருக்கும் போது விட்டமின் டெபிஷியன்சி இருக்கா, இல்ல ரத்த கொதிப்பு இருக்கா, இல்ல குழந்தை பிறக்கும் போது சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, இது எல்லாத்தையும் நம்ம கணக்குல வச்சுன்னா அந்த பர்டிகுலர் ஃபேமிலிக்கோ அந்த பர்டிகுலர் கர்ப்பிணி பெண்ணுக்கோ நம்ம வந்து சிகிச்சையோ இல்ல ட்ரீட்மெண்ட்டோ கொடுக்கணும், பிரெக்னன்சி போது கேரும் எடுத்துக்கணும். நம்ம இது வரைக்கும் பார்த்ததுல அதை பண்றோமா? பண்றோம். ப்ரீ பிரெக்னன்சியில் கவுன்சிலிங் பண்ணும்போது ஏற்கனவே நான் விட்டமின்ஸ் பற்றி சொன்னேன், பிசிஓடி பற்றி சொன்னேன், டயபெட்டிஸ் பற்றி சொன்னேன், ஸ்பெசிஃபிக்காக ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருந்தால் ஜெனட்டிஸ்ட் பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன், அதே மாதிரி கன்சாங்குனிட்டியும் சொன்னேன். முதல் பாகம் ஸ்கேன் பண்ணும்போது குழந்தை எப்படி வளருது, கரெக்டான சைஸில் இருக்கா, ஏதாவது பிரச்சனைகள் இருக்கான்னு பார்க்கணும்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைக்கு வந்து மரபியலுக்கு பார்க்க மரபியல் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நியூக்ளியர் ட்ரான்ஸ்லூசன்சி பார்க்கலாம்னு சொன்னேன். இரண்டாவது பாகத்துல அகெய்ன் விரிவான ஸ்கேன்ல குழந்தைக்கு ஏதாவது ஸ்ட்ரக்சரல் ப்ராப்ளம்ஸ், பிரெயின்லயோ மூளையிலயோ மூளைத்தண்டுலயோ பிரச்சனைகள் இருக்கான்னு பார்க்கலாம், அதாவது குறை பிரசவம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம். மூணாவது பாகத்துல குழந்தை வளர்ச்சி குன்றி இருக்கா, ரத்த ஓட்டம் நல்லா இருக்கா, அதுக்கு பனிக்குட நீர் நல்லா இருக்கா, எல்லாமே பார்க்கலாம். ஸோ இதை நாளையும் வச்சு பார்த்தோம்னா நம்ம வந்து ஆட்டிசம்க்கு நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ இது எல்லாமே இதுல அடங்கிடும். நம்ம என்ன நினைச்சுக்கணும்னாக்க, ஆட்டிசம்னு ஒன்று அந்த ஃபேமிலியில இருக்குன்னு தெரிஞ்செடுத்துனா இது வரைக்கும் நம்மளால என்னெல்லாம் பண்ண முடியுமோ இந்த சூழ்நிலையை வந்து ஆப்டிமைஸ் பண்றது அப்படின்னு சொல்றது, அதாவது மேம்படுத்தல், அந்த வாய்ப்பெல்லாம் அவங்களுக்கு கம்மி பண்ணி கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை ஆஸ் அ கரு மருத்துவர். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஏற்கனவே ஹிஸ்டரி உள்ள ஃபேமிலியோ இல்லை இந்த மாதிரி கேள்வி கேட்கிற ஃபேமிலியோ கண்டிப்பா ஜெனட்டிசிஸ்ட் கிட்ட அனுப்பணும். ஏன்னா அவங்க விரிவா இதை எக்ஸ்பிளைன் பண்ணி வேற ஏதாவது டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்க முடியுமா, ஃபேமிலியில வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு அவங்க கொடுப்பாங்க. கரு மருத்துவரோட பணி என்ன? முதல் கண் உறுதியளித்தல், ரீஅஷூரன்ஸ், அவங்கள பயமுறுத்துறது இல்லை, நல்லா இருப்பீங்க, இதெல்லாம் பண்ணினா நல்லா இருக்கும், ஹார்ட் பீட் நல்லா இருக்குன்னு சொல்ல வேண்டியது முதல் கடமை. ரெண்டாவது, பரிசோதனை பண்றதுக்கு அந்த பிரெக்னன்சிலேயோ பிரெக்னன்சிக்கு முன்னாடியோ என்னெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அதை எடுத்து சொல்லணும். மூணாவது, ஸ்கேன் பண்ணியோ இல்லை ரத்த டெஸ்ட் பண்ணியோ இல்லை வேற ஏதாவது டெஸ்ட் பண்ணியோ ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு நோய் அறிதல் பண்ணணும், அதாவது டயக்னோஸ் பண்ணணும். அதுக்கு உண்டான சிகிச்சைக்கு ஒரு பிளான் போட்டு அந்த பிரெக்னன்ட் லேடியோடையும் மற்ற டாக்டர்ஸோடையும் சேர்ந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி சிகிச்சைக்கு ஏற்பாடு பண்ணணும். கடைசி நோக்கம் அந்த குழந்தைய வந்து சேஃபா ஒரு டெலிவரி ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். இதெல்லாம் பண்ணும்போது நம்ம மறந்துடக்கூடாது, தாய்மைங்கிறது வந்து ஒரு இயற்கையான நிகழ்வு, இட்ஸ் எ நேச்சுரல் ஃபினோமினன். ஓவரா நம்ம இன்வால்வ் ஆகி இதை வந்து ஒரு நோயா மாற்றிடக்கூடாது. We have to give them what is called informed choice. அதாவது நம்ம தகவல் அறிந்து தேர்ந்தெடுப்பு, அவங்களுக்கு வந்து இது இது இருக்கு, இது இது பண்ணலாம் அப்படின்னு சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை. Thank you all. I'm speechless. I'm speechless and wordless. ஒரு mesmerizing talk. மிக சிறப்பான முறையில தமிழ்ல நான் இதுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்றதுன்னு தெரியல, ஏன்னா நான் தமிழ் வார்த்தைகளை நான் தேடின்னு இருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி சாந்தி, பிகாஸ் ஐ நோ ஹவு மச் எஃபர்ட் யூ ஹவ் டேக்கன் ஈவன் டைப்பிங் தமிழ்ல கத்துட்டு. ஷி ஹஸ் டன் சோ மச் ஆஃப் ஒர்க். She could have done only in English, but இது நமக்கு வந்து நமக்கு தமிழ் ஆடியன்ஸ், நமக்கு மெயினாக நம்ம டார்கெட் குரூப் வந்து தமிழ் மக்கள், தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் தமிழ் மக்கள் உலகத்தில் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்க எல்லாருமே கேட்கணுன்றதுக்காக எவ்வளோ தொலைவுக்கு எஃபர்ட் எடுத்து அவ்வளோ அழகாக ஒரு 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 டிவி ப்ரோக்ராம் அல்லது இதை வந்து நம்ம நான் டெஃபினட்டாக ஐ வில் டூ மை லெவல் பெஸ்ட், ஐ ப்ராமிஸ் டு கிவ் திஸ் வீடியோ டு தி தமிழ்நாடு கவர்மெண்ட். எவ்வளவு தொலைவுக்கு நம்ம தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் எஸ்பெஷலி த ரீப்ரொடக்டிவ் ஏஜ் குரூப் விமென் அண்ட் பிரெக்னென்ட் விமென், யூனோ வென் தே கம் ஃபார் லைக் ஒரு டெர்ஷரி கேர் யூனிட் ஆர் ஈவன் ஃபார் தட் மேட்டர் ஈவன் பிரைமரி ஹெல்த் சென்டர் ஒரு வில்லேஜ்ல இருக்காங்கன்னா அங்க கூட இந்த உன்னுடைய வீடியோவை போட்டு அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் அண்ட் எஜுகேஷன், இதெல்லாம் எனக்கு வார்த்தைகள் தடுமாறுற நானு
So you should be the leader for educating all women in the reproductive age group as well as pregnant women. As a fetal health specialist, you know, you have a lot more role to play. So we are looking at only prevention, because first talking about the prevention is cure. So in the madri problem varama irukonuna eppadi inda kaalathula pengal thirumanam avaradhukku munnadi thirumanathukku piragu garbham avaradhukku munnadi enna nalla eduthukka mudiyum appadina. Thank you so much. You touched everyone's, you know, like I'm so sorry, you know, I'm trying my, you know, I tried so many methods to get on Facebook Live. Unfortunately, Zoom has some issues, but I will post this in YouTube. Definitely, ellarume paapanga. But as I said, I'm going to talk to the health department, Tamil Nadu, to spread this awareness. Avlo alaga pesinadhukku. Thank you, Shanti. What I feel is, I've always wanted to do something for special needs children, but as a fetal medicine specialist, like you said, you always think your role is very little. But first of all, unakku dhaan thanks solranga. Nee indha topic ena kudukalana nammalke nammala vechina challenge idu. I'm including you as well. Enna mattum illa enna sutti irukkravanga ellariyum na idhukku na enna solranum adhukku na enna solranum appadina ellariyum pidichu iluthu tamil vaathaiyala illa enakku oru challenge idu. Thank you. Na idha pandrathukku mulsa I enjoyed it, but I hope I did justice. Thank you so much for your kind words. Thank you. 200%. 200%. Thank you. Over to our next speaker. Let me share my screen. So coming to Dr. Kalpana Gauri Shankar. Thank you, ma'am, for accepting my invitation as a speaker for autism and genetics. I know her from even my post graduation days, you know, in Chennai. She is a well known genetic specialist. She's a senior visiting consultant in Apollo Hospitals, Child Trust and Madras Medical Mission. She has more than 25 years of experience in clinical genetics and testing, and she's a member of Indian Academy of Pediatrics as well as Society of Indian Academy of Medical Genetics. She has wide knowledge in you know, so many areas. I cannot, you know, just like Shanti, she's put in like very simple in one slide. I don't think this is enough, you know. I can go on. Just her clinical expertise and her knowledge as well as the experience. Thank you so much, ma'am, for sharing and, you know, joining us. Over to you. I'll stop sharing now. Good evening, everybody. I'm now switching gears. I'll be talking only in English. I'm not very fluent in Tamil, so forgive me. And I'd like to thank Project Malalai and Dr. Shanti Raj for inviting me and giving me this opportunity. Autism has been a mystery disease in the past, but thanks to the availability, recent developments in genetics and genetic testing, we have come a long way, and there is improved understanding of the biology and the genetics of autism. In the next few slides, I'll share with you the recent developments. Next, please. Autism, DSM-5 gives two important factors. One is the presence of persistent deficits in social communication and interaction in various contexts. And the second one is the restricted and repetitive behavior, interests, and activities. These are the two important criteria given by DSM-5. We all know ASD is a global problem, and now we call it ASD. It's a spectrum, because we know it is not a single entity. There are people with subtle, mild features of autism, where there are the other extremes with florid features. So that is why we call it autism septum spectrum of autism spectrum disorder, and it is a global problem. In the US, the prevalence is 1 in 54 children aged 4 years, 8 years. In India, it is 1 in 125 in the age group of 3 to 6 years, and 1 in 85 in the age group of 6 to 9 years.
if we look at the genetic factors, now we realize that as much as 40 to 50% of cases of autism spectrum disorder are caused by genetic etiology. Let's look at the genetics now. We know that the human body is made up of trillions and trillions of cells. Every cell you have the nucleus, and in the nucleus there are 46 chromosomes. There are 23 pairs. They are 1 to 22 chromosomes are called the autosomes. They are identical in the male and the female. You know all this, but I thought I'll reiterate. The sex chromosomes alone are different, XX in females and XY in males. These 46 chromosomes, that is 23 pairs, one of a pair comes from the mother and one comes from the dad. Within these 46 chromosomes, you have roughly 22,000 genes. And they are made up of DNA molecules, and these genes code for proteins. So autism can be caused by defects in the chromosome, or it can be in the genes which are in the chromosomes. These are called the nuclear genes. We have something else, an important organelle in the cytoplasm that is called the mitochondria. This is the powerhouse generating energy. So if, and this mitochondria have about 37 genes, and if there are alterations and variations in, or mutations in any of these genes, we have mitochondrial disorders. Then the last group of disorders and the most important are the multifactorial. Genes, many of them, not a single gene, many of them together in a combination with environmental factors produce multifactorial disorders, and the bulk of atrial septal, bulk of autism is caused by multifactorial inheritance. Coming to chromosomal disorders, chromosomal disorders can be structural aberrations or they can be numerical aberrations. Roughly, they contribute to about 2 to 5% of autistic disorders. The most common cause would be this gentleman, 20-year-old gentleman, has an extra 21 chromosome. Look at the number, instead of 46, he has 47, and there is a extra 21 chromosome. These individuals, the condition is called Down syndrome, and or otherwise known as trisomy 21. They, in addition to intellectual intellectual problems, they also have 10% of them can have behavioral problems like ADHD or autism. This is a child with what is known as Klinefelter syndrome. He has an extra X. I told you females have two X chromosomes and males have a single X and Y. In this child, the total number is 7. This is a numerical aberration, and he has an extra X. And this is known as Klinefelter syndrome. These children have learning disabilities. They may have behavior disorders, hypogonadism, and they may also have autism spectrum disorder. Then we have a child. These are two girls, and both of them have what is known as Turner syndrome. Instead of 46 chromosomes, normal 46, look at the number, this is 45. The second X is missing in these children, and you can see it in the karyotype. Chromosome analysis, this is called the karyotype. Everywhere you have two chromosomes, and the other X is missing in these children. These children, besides other problems like short stature and primary amenorrhea, they have in addition behavioral disorders, anxiety, and some of them may have autism also. These are all numerical chromosome problems. Next, we move on to structural problems. Look at this child. She's about 2 years. I think she was about 3 years old when she came to us. And she came with learning disability. She had seizures. And then when we investigated her, when we did the chromosome analysis, her karyotype was normal. But when we did the FISH test, we found that she had a small aberration
in the 22nd chromosome, one of her 22nd chromosomes had a small deletion, missing portion. So these are called microdeletion syndromes. There are many microdeletion syndromes causing autism, like you have 15q13, you have 16 11.2, then you have 22 13 microdeletions and microduplications. Even Williams syndrome 7q13 can have duplication in that region, can have autistic spectrum disorder. These are called microdeletions. These are otherwise known as copy number variants. There can be extra. This is microdeletion. We can have even duplications. Together, these copy number variants or microdeletions and duplications, they contribute to about 10 to 20% of autism. Move on. We'll move on to the next disorder. These are called imprinting disorders. What is it? Now I told you we all have pairs of chromosomes, one of which comes, this pink, let's say this pink is from the mother, the blue represents the dad, 15 chromosomes. You have a pair of 15 chromosomes, and normally the genes in both the maternal and paternal genes in the in both the chromosomes are expressed. They do their work. They make their code, the proteins. But there are in these 22,000 genes in our genome, in the human genome, there are a few who are called imprinted genes. What do I mean by imprinted? In that, only one gene operates. The other gene gets silenced by a process called methylation. When this gets jinxed, something happens and this imprinting mechanism goes haywire, we have genetic disorders. See this 15th pair, the 15th chromosome in a pair, this is a normal 15th chromosome from the mother, and this is the normal one from the father. And in this condition, if you see the one from the father, there is a small deletion. This portion of this Q arm is missing, and so an important gene called SNRPN gene is missing, and this occurs in 70% of Prader-Willi syndrome. These children are obese, morbidly obese, they have voracious appetite, they have behavioral problems, they can also have autism. So a small percentage may have called uniparental disomy. That is, instead of having one paternal and one maternal 15, they have both are maternal chromosomes. Again, the same 15 chromosome, but here a portion of the maternal same region is missing, and this produces a totally different condition. This is called Angelman syndrome. This is also known as happy puppets syndrome, because these children have inappropriate laughter. They are very ataxic. They can have seizures. They are very, very speech delayed, severe mental retardation. So this is called Angelman syndrome. These children can also have autistic tendencies. And a few percentage of them again can have uniparental, having both the paternal 15s. The maternal 15th contribution is missing. So this is example of imprinting disorders. We have other imprinted disorders like Beckwith-Biedmann and Russell-Silver syndrome. Particularly Beckwith-Biedmann can present with autistic features. Next, coming to monogenic, amongst the 22,000 genes that we inherited, one from the mother, one from the father, any one, if one becomes altered, what we call a variation occurs or a mutation occurs, there are genetic disorders coming up. There are four types of genetic disorders, monogenic disorders. The first and foremost, we call them autosomal dominant. The word autosomal means it is not a sex chromosome. So these disorders present in both males and females. And in these, remember I told you we get one gene from the dad and one gene from the mother. If there is a variation in one of the pair, we can have autosomal dominant disorders. Tuberous sclerosis, neurofibromatosis, SHANK2 and SHANK3 mutant. These are synaptic proteins, code for synaptic proteins in the brain. There are a host of other autosomal dominant disorders, and they can all
present with autism. What is important in these conditions is that knowing them, knowing that the child has these conditions is important, because the recurrence risk, if there is one child in the family and we do the parental testing and we find one of them is a carrier, there is 50% risk in every successive pregnancy. This is a high load. Next. The second group of monogenic disorders are autosomal recessive disorders. What do I mean by autosomal recessive disorder? Again, autosomes are involved. You get both males and females affected. And then, but in this, the parents are normal. Their parents are always carriers. They are heterozygous. They have only one variation in only one of their genes. The other gene compensates, the normal gene compensates. But when children get both the affected genes from both parents, then they end up with condition like adenylosuccinate lyase deficiency, phenylketonuria, Smith-Lemli-Opitz syndrome. These are all metabolic disorders, and these are some of the disorders which can present, have features of autism. We move on to the next group, and this is PKU or phenylketonuria. There are over 400 different mutations in PAFG, and 2% can be due to a cofactor deficiency. These metabolic disorders are very important because we can pick them up during antenatal period. We can pick them up by newborn screening, and therapy can be given for a few of them. Next, please. We have X-linked recessive disorders like cerebral carnitine deficiency disorder, Duchenne muscular dystrophy. Look at this. This is X-linked, which means if this variant is present, or the mutated gene is present in the X chromosome. These disorders present always in the males. Females may have mild symptoms. And when you look at the pedigree, you find that there will be an oblique pedigree. Only males are predominantly affected in the family. So these are two conditions. I've given examples of X-linked recessive disorders which can present with autism. Next, please. We have X-linked dominant disorders. The most important X-linked dominant disorder is Rett syndrome. This is a gene called MECP2. And whenever there is a variation in this, this can lead to progressive neurodevelopmental disorder. And the most important is that this affects girls. This disorder being a X-linked dominant disorder, it means that when predominantly affects the females, the males usually it is lethal in males, and usually it ends as abortion. Okay, and these children are born normally, develop normally till about 6 months, and then 6 to 18 months shows neuroregression. Whatever milestones they acquire are lost. Slowly, they lose them, and then they plateau, and then we find behavior changes. They have important flapping. They make severe flapping movements of the things. Stereotypic behavior is common. Screaming spells are there. Hyperventilation can occur, and so this is a very devastating disorder to behold for the parents, because currently we do not have any therapy for this. Next, please. Mitochondrial, I remember I told you mitochondrial is an organelle in the cytoplasm which has about 37 genes, and they can contribute to about 10%. Mutations in these mitochondrial genes can contribute to 10% of autism. The genes are involved in chromatin remodeling, wind pathway, and other super signaling pathways. And strangely, they say that about 50 to 80% of autistic children have some mitochondrial dysfunction. The mystery is still being unraveled regarding mitochondrial disorders and autism. We move on to Fragile X syndrome. Fragile X syndrome, I will say, is the most common inherited cause. When you look at monogenic disorders, this is the number one cause for intellectual disability. And I will also say that autism also the single most common. If you have a male with learning disability and you have autistic features, you will have to think of Fragile X.
When you have a female child, you have autistic features, neuro-intellectual disability, neuroregression. Think of Rett syndrome. Next, please. Multifactorial. This is the bulk. This is complex inheritance. There are not single gene. It is not chromosome. It is not a single gene. Multiple genes are involved, each producing small effects, each producing a small detrimental effect, and that along with some environmental insult can produce the autism in many of the children. When we have ruled out chromosomal causes, we have ruled out microdeletions and duplications, and with the still we think it could be genetic, there are no monogenic cause. When we can find nothing in the pedigree analysis, nothing in testing, this is multifactorial cause. And the recurrence risk generally for multifactorial disorders, for like your asthma or a CHD, we give a low risk. We say 2-5% in the next pregnancy. But with autism, you never know. As like the previous speaker said, we are learning. We are still learning. It's still a mystery disease. We are improving. Knowledge is improving. But when it comes to multifactorial inheritance, recurrence risk, when male siblings are there, previous male sibling is affected with autism, and you have no clue as to the cause of this disorder, it could be as high as 20-25%. We are now unraveling with whole genome sequencing, whole exome sequencing. We are pathogenic variants, single nucleotide variants are being tested. This is very one important gene, neuroglycoline gene 3, and this is implicated as a very important gene as a risk factor for autism spectrum disorder. Next, please. So a diagnostic workup. When a child comes to me in the genetic clinic, a family comes, brings in a child, and parents are anxious, they want to know about the next baby, what we do is a detailed three-generation pedigree analysis. This pedigree analysis is nothing but a pictorial depiction of the family's medical history. We take a detailed family history, take a detailed genetic relationship so that we can estimate the risk estimate. This greatly helps in risk estimation. Then a detailed head-to-foot examination of the child for any skin features or any dysmorphic, what we call variations in the features. And then we also look at a head size, macrocephaly, microcephaly, detailed physical examination. Assess the comorbid conditions like epilepsy, do a MRI for a macrocephaly, etc. And then we order the genetic testing. What are the genetic testing that we do? Next, please. We can do chromosome analysis, microarray, whole exome sequencing, mitochondrial genome sequencing, then Fragile X testing where needed, and Angelman syndrome testing where needed. The details of this will be covered by my colleague, so I will skip on to the next slide. Recent advances are whole genome sequencing is improving by the day, and with improved technique, this may slowly replace even whole exome sequencing and microarray, because with this, it will give all the detail, entire sequencing of the genome, including my copy number variants as well as single nucleotide variants. Pharmacogenetics, because many of the autistic children are on drugs, greatly helpful, because it will help us with dosing, what drug to give them, what dose to give them, etc. Next, please. So I'm now moving on to another sphere, prevention. I'm going to divide into three areas, primary, secondary, and tertiary. What are the primary? This was covered earlier very nicely by Dr. Shanti Sairam, but from a viewpoint of the geneticist, I'll tell you what all we can do. Primary prevention. Primary prevention involves, as I told you, a detailed pedigree. We spend a lot of time drawing this, because this square represents a male, the round represents a empty circle represents a female,
a dot in the center means carrier. The shaded portion, this means an affected male child. This is an affected female child. These are the parents. They are carriers. And there is a double line. This indicates that they are second cousins. How are they second cousins? This man's grandfather and this lady's grandmother. This is her dad, and this is her grandfather. Both are related. They have common ancestors. They have common parents. They are second cousins. In genetic counseling, we can do it preconception. We can do it during pregnancy, prenatal. It can be postnatal, or it can be an adult. We move on to what is preconception genetic counseling. So here, the importance of preconception genetic counseling would be to identify couples at risk. For that, a detailed pedigree will help us with whether the family has had any affected child in the past or any red flags in the pedigree, like blindness, deafness, learning disability, seizures. We ask a whole lot of leading questions. So then we talk about medications, anticonvulsants, anticoagulants. In autism, we know drugs history is important because of late we know sodium valproate, misoprostol, which is used as an abortifacient, and drugs are also implicated in some of the other drugs are also implicated in causing autism. And then we ask about exposures like smoking, alcohol, and drugs, and age-related. We discuss age-related risk because we know that age 35 is sacrosanct for women, because higher than older mothers, more than 35 years, there is an increased risk for chromosomal conditions, aberrations like Down syndrome. And when you look at high paternal age, we can have new de novo autosomal dominant mutations. And also now a few papers have come that older fathers are implicated, may lead to autism in the offspring. So age-related risk we ought to discuss. And this is a very important risk because these days marriage is being put on hold, childbearing is put on hold because various reasons. And so we need to talk to the youngsters about the age-related risk. We also talk about disease-related risk like diabetes and carrier. We talk about carrier screening. If there is already an affected child in the family, we can. Dr. Shanti was telling me in the US, they routinely do sickle cell anemia screening, carrier screening. In Iran, Pakistan, there have been pilot studies where they have found that doing carrier testing for thalassemia and then talking to the couples before they are marrying has led to changing of laws. Government has changed the laws for prenatal testing, and they have agreed for prenatal testing, and they have brought down the incidence of thalassemia. So carrier screening has an important role, particularly for metabolic disorders. We can do carrier screening even for fragile X. Now, of course, Dr. Shanti spoke about folic acid and B12 in the prevention of neural tube defects. Next slide, please. This is just a study which showed that this was done way back in the 80s. When women's age was 30 for more than 35 years, Down syndrome prevalence rate was 2.5. When it was brought down, only 5% were more than 35, you find that Down syndrome prevalence rate has come down. So this is the power of prevention. If we look at the age, family, a simple thing like family planning, talking to the families about keeping an interpregnancy interval, planning the pregnancy at a proper age, a simple family planning measure goes a long way in preventing genetic disorders. Next, please. This was way back in the 1990s, Ashkenazi Jews in the US, they are known to have a lot of metabolic disorders. Tay Sachs is very common in them. And by doing carrier screening, they in the
prospective couples, they were able to bring down the incidence of Tay Sachs by 90%. Likewise, if we do opt for carrier testing in our couples, where particularly when there is consanguinity and family history of autism or family history of genetic diseases, we ought to talk to the families even before they are planning a pregnancy about carrier screening for these disorders. And we all know uncontrolled maternal PKU can also contribute to autism. And so these are the days when even the metabolic disorders with proper therapy, many of them are growing up, planning pregnancies. And so we have to make sure when a person comes, we have to make sure that if they have a particular disorder, whether it is well in control, whether it is diabetes or maternal PKU, we need to make sure that everything is in control. Next, please. Now, one important new advance that has come is pre-implantation genetic testing. If there is a family history of may chromosomal disorder, or if there is a family history of monogenic disorder, we can go for pre-implantation genetic testing. There are three genetic assays are done on the embryos in IVF pregnancies. Genetic assays are done on the embryos day 5, and we can do for aneuploidy screening in the embryo, or we can do structural rearrangements. When we know that the family has a balanced translocation carrier, we can do what is called PGT, pre-implantation genetic testing for structural rearrangement, pre-implantation genetic testing for aneuploidy, and now we have pre-implantation genetic testing, PGT monogenic. Here we take a single cell and that is tested, and then if the embryo is found to be safe, does not have the mutation, that is implanted in the uterus. This has come, is starting to come. It has its limitations. We still need to do prenatal genetic testing for these, because there may be a false positive, false negative. Even after doing this, we have to make sure that the embryo which is implanted is growing up well, does not have the disease. These couples, this mother still needs to go prenatal genetic testing before she delivers a normal baby. Moving on to secondary prevention, Dr. Shanti has already spoken at length about this. So I will quickly go through these slides. The first would be maternal serum screening, where we do the first trimester screening, where we do beta-HCG, beta-HCG and PAPA, along with nuchal translucency screening. This gives a detection rate is anywhere from roughly about 86%. But we have a high false positive rate, so we call it. This helps us in Down syndrome screening. If the mother comes late, she doesn't come in the first trimester, we still have the quad test. This is again a screening test, and it is not a diagnostic test. When we want to be 100% certain that the baby is not affected by a chromosomal problem, then we need to do what we'll call invasive testing. And Dr. Shanti has already spoken about them. That is the chorionic, this is just a depiction of the nuchal translucency. The next slide. So invasive testing are chorionic villus sampling. This is done at the 11 to 12 weeks, and amniocentesis is where the amniotic fluid is sampled. This is done at 16 weeks. We can do both karyotype as well as DNA testing for monogenic conditions. Next, please. This can be done both transabdominal or transcervical. There is a small procedure related loss rate, but with trained hands, this is very, very small. But one important message that I want to tell you as regards genetic testing, because they are invasive testing, because they can have fetal loss, because there is chance of introducing fetal infections, this cannot be taken lightly. You have to have a test, a diagnosis, proper diagnosis. We must have the mutation, whatever mutation, a strong pathogenic variant found in the index child. If there is a previous affected child,
we need to know what the signature of the disease was. If it is a chromosomal problem, we need to know what translocation was there. What was the aberration? Was there a microdeletion? Was it a translocation? Was it a microduplication? Then we can do the corresponding test. If it is a monogenic cause, we need to do the exact variant. It has to be a pathogenic variant. Only then we can, otherwise it would be like looking for a needle in a haystack. There are 22,000 genes and you can't just randomly look at them when the mother is already pregnant and she's undergoing this invasive test. You need to work up the index case and then go for these tests. Next, please. This is the amniocentesis that we were talking about. Next. Now we have something called non-invasive prenatal testing. In this, what we do is nothing but a blood test. Just like how we do the double marker test, first trimester screening, you take a mother's blood sample. This can be done in a sample taken from blood sample from the mother when she's more than 10 weeks pregnant. And what is looked into is that we know that there are fetal cells circulating in her body, and we take a sample of her blood and we take the DNA, the floating DNA. There'll be DNA fragments, both maternal and fetal, floating in the maternal blood. These fragments are taken and we can do the testing in them. And this has a very good detection rate for Down syndrome. Plans are on for doing even sequencing, the whole exome sequencing, whole genome sequencing, even microarray. But there is still a long way before this will become in practice. One thing is the cost involved. And then we are fairly certain we are happy with Down syndrome. But regarding other genetic conditions, there is still a long way to go. Next. This is tertiary prevention. The baby is born, we can do newborn screening. What we do, the pediatrician does a head to foot examination, looks at the baby for any anomalies. Then we can, with just a blood draw from the baby, we can do what is called newborn screening. This is a very important preventive public health program. In the US and other globally, 30 to 40 metabolic disorders, it's called expanded newborn screening program. This is done by Tandem Mass, and plans are also on the anvil to do sequencing in these blood spots. And in India, currently, the government of India has sanctioned that in all government hospitals, we look for congenital hypothyroidism, CAH, congenital adrenal hypoplasia, and we look for G6PD deficiency. Fragile X syndrome screening is being introduced in some countries. And particularly this might be useful when there is already a family history of Fragile X and prenatal testing was missed out, so that early intervention program can be started in these children. So to conclude, I will say that the current few decades have shown improved our understanding of the genetics and biology of autism spectrum disorders. And genetic counseling has helped us make more precise genetic counseling. And there is a small emerging possibility, particularly metabolic disorders, treatment and prevention. Thank you very much. Thank you so much, Dr. Kalpana, for shedding light on genetics and autism. It was very, very informative, and you were so thorough in covering all the areas, especially the power of prevention. The very reason why we are doing this lecture is to prevent all these, you know, especially genetically related conditions. In the state of Texas, for newborn screening, the first test is done within 48 hours before the baby gets discharged, and we do the second newborn screening between 8 to 14 days. So this is to make sure, you know, we're not missing any major metabolic disease in the children. And in the hospital after the baby is born, you know, they're all tested for the hearing test. Newborn hearing screening is done. And we do the congenital heart disease screening for all the babies. So it's become a routine. So in Texas, the newborns are, you know, screened for 55 conditions,
31 core conditions and 24 secondary conditions, including the hearing and the cardiac disease, mainly the PKU, hypothyroidism, galactosemia, sickle cell disease, maple syrup urine disease, homocystinuria, biotinase deficiency, and congenital adrenal hyperplasia, and the list goes on. I wish we start doing this in the in almost all the countries all over the world to pick up all these diseases quite early, even prenatally by the specialist, and once the baby comes out with the genetic testing, and how we can help these children to start intervention and therapies. Thank you so much. I'm sorry to say I missed out. Hearing test is conducted in our setup also. Government has, in all the government hospitals, newborn hearing screen is done. Excellent. I hope they are doing it 100% all over, you know, in the country actually. So thank you so much. You have taken so much of effort. I appreciate your time and your expertise, ma'am. Thank you. Thank you very much. Thanks. So over to our last speaker. Let me share my slide. Dr. Indumati, she's a very dear friend of mine. We did a couple of programs together on Fragile X syndrome when I was in India. She is very sweet, very sincere and hardworking again, and she has put in late hours. I feel really bad for keeping her, you know, in the hospital. She's the head of genetics, medical genetics in Apollo Hospitals, and she's done excellent work. I know she got trained in Singapore. I believe it is NUS, right, Indu? National University of Singapore? Yeah. Yes, ma'am. That is one of the best in Asia. So I'm so proud to be associated with her. And she's going to enlighten us on the testing of on genetics and autism. Over to Dr. Indumati. At first, in the VIPA kudutha Dr. Shanti Raj avangalukku, the entire team of Project Maralai and matra thurai vallunargalukkum, engalukku epovume constant support pandra Kalpana ma'am avangalukkum, in the kuzhandhaigala improve pandradhukkaga nariya efforts edukkira parents kagavum na indha talk dedicate panna virumbren, and I thank for this opportunity also. Most of my slides on the Kalpana ma'am sonnadhe repeat pandra maadhiri irukum, so I'll minimize that and concentrate more on the genetic testing part. Enoda talk vandha na oru three parts ah pirichuka virumbren. Onnu vandha when a parent come to a genetic with the genetic testing, what are the common questions they ask? Rendavathu genetic testing for autism. மூணாவது ஃப்ரெஜைல் எக்ஸ் சிண்ட்ரோம் பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். முதல்ல ஒரு பேரண்ட் ஜெனட்டிக் டெஸ்டிங் பண்ண வரும்போது ஜெனட்டிக் கண்டிஷன்னா என்னென்னு கேட்குறாங்க. ஸோ ஐ ஜஸ்ட் வாண்ட் டு எக்ஸ்பிளைன் அபவுட் இட். எப்படி ஒரு கட்டிடம் வந்து கற்களால் ஆயிருக்கோ அந்த மாதிரி நம்மளோட ஹியூமன் பாடியும் ட்ரில்லியன்ஸ் ஆஃப் செல்களால் ஆயிருக்கு. இந்த மோஸ்ட் ஆஃப் த செல்ஸுக்குள்ள டிஎன்ஏங்கிற ஒரு ஜெனட்டிக் மெட்டீரியல் இருக்குது. இது வந்து நியூக்ளியஸில் இருந்ததுன்னா அது நியூக்ளியர் டிஎன்ஏன்னு சொல்லுவாங்க. அது மைட்டோகாண்ட்ரியாவில் இருந்ததுன்னா அது மைட்டோகாண்ட்ரியல் டிஎன்ஏன்னு சொல்லுவாங்க. இந்த ஜெனட்டிக் மெட்டீரியல் வந்து ஒரு நாலு வேதிப்பொருட்களால் ஆயிருக்கு. அதை ஏடிஜிசின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஏடிஜிசி மைட்டோகாண்ட்ரியல் டிஎன்ஏ ஏறக்குறைய ஒரு 16,000 பேசஸ் இருக்குது. இதுவே இது வந்து அந்த நியூக்ளியர் டிஎன்ஏல அபவுட் 3 பில்லியன் பேசஸ் இருக்குது. இந்த ஏடிஜிசி வந்து இந்த மாதிரி 3 பில்லியன் பேசஸ் அரேஞ்ச் ஆயிருக்கு. அந்த மாதிரி அதை ஸ்ட்ரெச் ஒன் பை ஒன் அரேஞ்ச் பண்ணும்போது இட் ஃபார்ம்ஸ் அபவுட் 5,000 கிலோமீட்டர்ஸ். அது ஒரு சச் அ லென்த்தி மாலிக்யூல். இது வந்து செல்ல ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் அதை தன்னை சுருக்கி மடக்கி ப்ரோட்டீன்ஸோட ஹெல்ப்போட அது ஒரு குரோமோசோமாக பார்க்கலாம். நம்ம இதை நம்ம மைக்ரோஸ்கோப்லேயே பார்க்கலாம். அப்புறம் இந்த பர்டிகுலர் சீக்வன்ஸ் ஆஃப் அந்த டிஎன்ஏ வந்து அந்த டிஎன்ஏ பேசஸ் அந்த 3 பில்லியன் பேசஸ் வந்து
ஒரு பர்டிகுலர் ஃபார்ம்ல அரேஞ்ச் ஆகி அது ஒரு வேலையும் குறிப்பிட்ட வேலையையும் செய்யும். அதை வந்து நம்ம ஜீன்னு சொல்லுவோம். இந்த ஜீன்ல ரெண்டு நிறைய பார்ட்ஸ் இருக்கு. குறிப்பா நம்ம இப்ப தெரிஞ்சுக்க வேண்டியது எக்ஸான் அப்புறம் இன்ட்ரான். இந்த எக்ஸான் ஒரு எக்ஸான் எல்லாம் ஒரு ஜீன்ல சேர்ந்து அது வேலை செய்யக்கூடிய ஒரு புரோட்டீனை கோட் பண்ணும். இது ஒவ்வொரு ஸ்பெசிபிக் ஃபங்க்ஷனையும் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், இஃப் யூ ஆர் ஈட்டிங் டு டைஜஸ்ட் அவர் ஃபுட், நமக்கு வந்து என்சைம்ஸ் தேவைப்படுது இல்லையா, நிறைய என்சைம்ஸ் தேவைப்படுது. ஒவ்வொரு என்சைமும் ஒரு ஜீனால கோட் பண்ணப்படுது. இந்த மாதிரி இந்த நம்ம நியூக்ளியர் டிஎன்ஏல ஒரு 22,000 to 25,000 ஜீன்ஸ் இருக்கு, ஃபங்க்ஷனல் ஜீன்ஸ் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. மைட்டோகாண்ட்ரியல் ஜீனோம்ல ஒரு 32 ஜீன்ஸ் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஜெனட்டிக் கண்டிஷன் சொல்லும்போது நமக்கு இந்த குரோமோசோம் லெவல்லையோ இல்லை ஜீன் லெவல்லையோ இல்லை அந்த நியூக்ளியோடைட் லெவல்லையோ ஏதாவது சேஞ்ச் வந்ததுன்னா அதனால நமக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டதுன்னா அதை வந்து நம்ம ஜெனட்டிக் கண்டிஷன்னு சொல்லலாம். And ma'am sonam Dr. Kalpana ma'am sonna madri, I want to reiterate, we all have 46 chromosomes in our cell. Adhula vandu two pairs are the 23 pairs are the iduva irukku, and we get 22 are autosomes and 22 pairs are autosomes and another pair is a sex chromosome. Male na XY sex constitution irukum, female na XX sex constitution irukum. So innoru common kelvi vandu autism vandu genetic cause nala varuda. எல்லா ஆட்டிசமும் ஜெனட்டிக்ஸ்னால வரதில்லை, பட் அபவுட் 50% ஆஃப் த ஆட்டிசம் வந்து ஜெனட்டிக் வேரியேஷன்ஸ்னால வருது. அது இல்லாமல் நிறைய சுற்றுச்சூழல் காரணங்களும் எபிஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ், அதாவது டிஎன்ஏல எந்த சேஞ்சும் இருக்காது, ஆனால் த வே அந்த டிஎன்ஏ ஆப்ரேட் ஆகி அந்த ப்ரொடியூஸ் பண்ணது இல்லையா, அதில் சில சேஞ்சஸ் அது நிறைய ஃபேக்டர்ஸ்னால, அந்த செல் என்வரான்மெண்ட்னாலையும் இருக்கலாம், எக்ஸ்டர்னல் எக்ஸ்போஷர்ஸ், நியூட்ரிஷன்ஸ், ட்ரக்ஸ் அதனாலையும் இருக்கலாம். ஸோ இது எல்லாமே சேர்ந்து தான் இந்த ஆட்டிசம்க்கு காசிட்டிவாக இருக்குது. அபவுட் 25 to 50% வந்து மல்டிஃபேக்டோரியல், பாலிஜெனிக் இந்த மாதிரி காசஸும் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நம்ம ஜெனட்டிக் காசஸ்க்கு வரும்போது 2 to 5% ஆஃப் த காசஸ் வந்து குரோமோசோமலாகவும், 5 to 10% காசஸ் வந்து மோனோஜெனிக், அதாவது ஜீன் ரிலேட்டட் சேஞ்சஸாகவும் இருக்குது. மைட்டோகாண்ட்ரியா ஆல்சோ கான்ட்ரிபியூட்ஸ் டு 10% ஆஃப் தி ஜெனட் ஆட்டிசம் காசஸ். ஸோ இன்னொரு காமன் கேள்வி வந்து, ஓகே இவ்வளோ நிறைய சேஞ்சஸ் இருக்குன்னு சொல்கிறீங்க, ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக சேஞ்சஸ் ஜெனட்டிக் காசஸ் வந்து ஆட்டிசம்க்கு இருக்கா? அது இருக்கு, நிறைய இருக்கு. சிலதை நான் இங்க கொடுத்துருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள், குரோமோசோம் லெவல்ல ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுன்னா அதை வந்து லைக் டவுன் சிண்ட்ரோம், கிளைன் ஃபில்டர், அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் மைக்ரோ டிலீஷன்ஸ் லெவல்ல சேஞ்ச் இருந்ததுன்னா அதை வந்து நம்ம ஏஞ்சல் மேன், பிராட்ரோவில்லை இந்த மாதிரி எல்லாம் சொல்லலாம். ஆல்மோஸ்ட் ஒரு 800 ஜீன்ஸ் வந்து ஆட்டிசமோட அசோசியேட் ஆயிருக்குன்னு இம்ப்ளிகேட் பண்ணியிருக்காங்க. பட் கிளினிக்கலி நிறைய இங்கே கொடுத்த மாதிரி ரெட் சிண்ட்ரோம், டியூபரஸ் ஸ்க்லரோசிஸ், நியூரோஃபைப்ரோமெட்டோசிஸ் இதெல்லாமும் கூட ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மூவிங் ஆன் டு ஜெனட்டிக் டெஸ்டிங். ஜெனட்டிக் டெஸ்டிங் தான் என்ன, நம்ம குரோமோசோம் லெவல்லையோ இல்லை டிஎன்ஏ லெவல்லையோ இல்லை ப்ரோட்டீன் லெவல்லையோ நடக்கிற சேஞ்சஸை நம்ம டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கிறத ஜெனட்டிக் டெஸ்டிங்னு சொல்லலாம். ஸோ என்ன மாதிரியான சாம்பிள்ஸில் ஜெனட்டிக் டெஸ்டிங் பண்ணலாம், பிளட்ல பண்ணலாம், பக்கல் ஸ்வாப்ல பண்ணலாம், சலைவால பண்ணலாம், ஆல்மோஸ்ட் எல்லா டிஷ்யூஸ்லையுமே பண்ணலாம். பட் நான் இன்வேசிவ்னும் போது பக்கல் ஸ்வாப், சலைவா இதெல்லாம் அவுட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ப்ரீநேட்டல் டெஸ்டிங் பண்ணும்போது ப்ரீவியஸ் ஸ்பீக்கர்ஸ் ஷேர் பண்ண மாதிரி ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிட், கொரியோனிக் வில்லை சாம்பிளிங் பண்ணலாம். ஸோ இப்போது கல்பனா மேம் சொன்ன மாதிரி தெர் ஆர் வெரைட்டி ஆஃப் ஜெனட்டிக் டெஸ்டிங் லைக் குரோமோசோமல் அனாலிசிஸ், மைக்ரோ ஆரே, ஹோல் எக்ஸோம் சீக்வன்சிங், ஹோல் ஜீனோம் சீக்வன்சிங், அப்புறம் ஏஞ்சல்மன் சிண்ட்ரோம் டெஸ்டிங், ஃப்ரெஜைலெக்ஸ் டெஸ்டிங். ஸோ நம்ம இப்போது அந்த ஒவ்வொரு டெஸ்ட்டும் என்ன
என்ன நமக்கு சொல்லுது, எதை வந்து அது எக்ஸ்க்ளூட் பண்ணுது. ஸோ ஹவு டு வி ஹேவ் டு பிளான் அ டெஸ்டிங்ங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ குரோமோசோமல் அனாலிசிஸ், இது கேரியோடைப்பிங்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நம்ம குரோமோசோம் 46 குரோமோசோம்ஸ், 23 பேர்ஸ் ஆஃப் குரோமோசோம்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம பார்க்கலாம். அதில் இருக்கிற அதில் ஏதாவது நம்பரில் சேஞ்ச் இருந்தாலோ, இல்லை ஒரு 5 MB மேலே ஏதாவது ஒரு சேஞ்சஸ் இருந்தாலோ அதை நம்ம கேரியோடைப்பிங் மூலியமாக கண்டுபிடிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே வந்து நான் ஒரு நார்மல் மேல் கேரியோடைப் கொடுத்துருக்கேன். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 23 பேர்ஸ் ஆஃப் ஆட்டோசோம்ஸ் இருக்குது, ஒரு எக்ஸ் ஒரு ஒய் இருக்குது. இது வந்து நார்மல் ஃபீமேலோட கேரியோடைப். இவங்களுக்கு வந்து 23 பேர்ஸ் ஆஃப் நார்மல் ஆட்டோசோம்ஸ் இருக்குது, அப்புறம் 2X குரோமோசோம்ஸ் இருக்குது. கம்மிங் டு கேரியோடைப்பிங்கில் வந்து ஏதாவது குரோமோசோம் நம்பரில் வேறுபாடு இருந்தால் கண்டுபிடிக்கலான்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இப்போது இந்த இமேஜ் பார்த்தீங்கன்னா, இந்த இவங்களுக்கு குரோமோசோம் 21 ரெண்டு நம்பருக்கு பதிலாக இன்னொன்று எக்ஸ்ட்ராவாக இருக்குது. ஸோ நம்ம எந்த குரோமோசோம்ஸ்லேயுமே ஏதாவது கெயின் இருந்ததுன்னா நம்ம அதை கேரியோடைப்பிங் மூலியமாக கண்டுபிடிக்க முடியும். அதே போல குரோமோசோம்ஸ்ல ஏதாவது இந்த மாதிரி தான் இந்த ஸ்ட்ரக்சர் இருக்கணும், தேர் இஸ் அ பேட்டர்ன், இந்த குரோமோசோம் 1 இப்படி தான் இருக்கணும், அந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் இருக்கு. ஸோ இப்போ இந்த குரோமோசோம் பேட்டர்ன்ஸ்ல ஏதாவது சேஞ்ச் இருந்ததுன்னா அதையும் நம்ம கண்டுபிடிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்க குரோமோசோம் 5-9 டிரான்ஸ்லொகேஷன் நடந்திருக்கு. இது வந்து ஒரு ஸ்ட்ரக்சரல் வேரியேஷன் பிட்வீன் த குரோமோசோம்ஸ். ஸோ இதை நம்ம இதில் கண்டுபிடிக்க முடியும். இதுவே வந்து லெஸ் தென் 5 MB சேஞ்சஸ்னா அது கேரியோடைப்பிங்கில் நம்மளால் பார்க்க முடியாது. அதுக்கு நம்ம குரோமோசோமல் மைக்ரோ ஏரேங்கிற டெக்னிக்கை இது பண்ணணும். இதில் வந்து தே ஆல்சோ ஸ்கேன் என்டையர் 23 பேர்ஸ் ஆஃப் குரோமோசோம்ஸ் அட் அ மச் மோர் பெட்டர் ரெசல்யூஷன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் மைக்ரோ ஏரே ரிப்போர்ட் இது. ஸோ கம்மிங் டு த பிக்டோரியல், இதில் வந்து ஒரு குரோமோசோம் 18Q 1.1 MB டியூப்ளிகேஷன் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வந்து நம்ம குரோமோசோமல் அனாலிசிஸ் பண்ணால் கண்டுபிடிக்க முடியாது. இதே பேஷண்ட்ல அவங்க 16.5 MB டிலீஷன் அதே 18Q குரோமோசோம்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வந்து நம்ம கேரியோடைப்பிங்ல கண்டுபிடிக்க முடியும். ஸோ வி ஹவ் டு அண்டர்ஸ்டாண்ட் எந்த மாதிரியான கிளினிக்கல் பிக்சர் இருந்தா, இன்கேஸ் இஃப் யூ ஆர் சஸ்பெக்டிங் மைக்ரோ டிலீஷன்ஸ் டியூப்ளிகேஷன்ஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்க மைக்ரோ ஏரே சஜஸ்ட் பண்ணலாம். இது அதுவே அவங்களுக்கு வந்து ஒரு டவுன் சிண்ட்ரோம் ஃபீச்சர்ஸோ இல்லை கிளைன்ஃபில்டர் ரெப்ரசன்டேஷனோ இருந்ததுன்னா நீங்கள் அப்போது கேரியோடைப்பிங் பண்ணலாம். ஸோ இது வந்து ஸோ வென் வி டூ எனி டயக்னோஸ்டிக் டெஸ்ட் வி எக்ஸ்பெக்ட் அ பேட்டர்ன் ஆஃப் ரிசல்ட்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள், சம் டெஸ்ட்க்கு வந்து ரெஃபரன்ஸ் வேல்யூ கொடுத்துட்டு நார்மல் ரேஞ்ச் அந்த மாதிரி கொடுப்பாங்க, ப்ரெசன்ட் ஆப்சென்ட் கொடுப்பாங்க. இப்போது இது நம்ம குரோமோசோமல் மைக்ரோ ஏரே பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி பினைன் VOUS, pathogenically, pathogenic, clinically relevant, இந்த மாதிரி ஒரு ஃபைண்டிங்ஸ் கொடுப்பாங்க. இது என்னன்னு நீங்கள் கிளினிக்கல் ஜெனட்டிசஸ் கன்சல்ட் பண்ணி ஃபர்தர் எக்ஸ்பிளனேஷன் வாங்கிக்கணும். இப்போ வந்து வித் தி அட்வான்ட் ஆஃப் டெக்னாலஜி, திஸ் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் இஸ் ஹெல்பிங் லாட் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஜெனட்டிக் டெஸ்டிங் அண்ட் டூயிங் பெனிஃபிட் டு த பேஷண்ட்ஸ். இதில் வந்து ரெண்டு இது இருக்குது, ஹோல் எக்ஸோம் சீக்வன்சிங், ஹோல் ஜீனோம் சீக்வன்சிங்னு இருக்குது. நம்ம ஒரு ஜீனு எடுத்தோன்னா அதில் வந்து இன்ட்ரான் எக்ஸான் அப்படின்னு இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த எக்ஸான்ஸ் எல்லாமே ஒரு ஃபங்க்ஷனல் ப்ரோட்டீனை கோட் பண்ணும். இன்ட்ரான்ஸ் வந்து எந்த ஃபங்க்ஷனல் ப்ரோட்டீனும் கோட் பண்ணாது, அது வேற நிறைய வேலைகள் வேற ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு அதுக்கு. ஸோ ஹோல் எக்ஸோம் சீக்வன்சிங் என்னும்போது அது ஏறக்குறைய ஒரு 20-23,000 ஜீன்ஸை வந்து அது ஸ்கேன் பண்ணி அதில் ஏதாவது வேரியேஷன்ஸ் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். இது ஹோல் ஜீனோம் சீக்வன்சிங்கில் அந்த ஹோல் எக்ஸோம் கவர் பண்ணுற ஜீன்ஸ், அது மாத்திரம் இல்லாமல் இன்ட்ரான்ஸ், அந்த ஜீனை சுற்றி இருக்கிற அதர் கண்ட்ரோலிங் ரீஜன்ஸ், அது எல்லாமே நம்ம பார்க்கலாம்.
ஸோ இது வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் என்ஜிஎஸ் ரிப்போர்ட். இதில் பார்த்தீங்கன்னா இந்த குரோமோசோம் 15ல இந்த பேஸ்லேருந்து இந்த பேஸ் வரைக்கும் டிலீட் ஆயிருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் தேவ் ஆல்சோ கிவன் இட் இஸ் லைக்லி பேத்தோஜெனிக் அண்ட் திஸ் இஸ் ஃபவுண்ட் டு பி ப்ரடுவில்லை டிலீஷன். ஸோ ஏற்கனவே நம்ம குரோமோசோமல் மைக்ரோ ஏரேக்கு பார்த்த மாதிரி இங்கேயுமே இந்த டிசீஸ் வந்து என்ஜிஎஸ் ரிப்போர்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ஃபைண்டிங்ஸோட ரிப்போர்ட் பண்ணுவாங்க, லைக் பேத்தோஜெனிக், லைக்லி பேத்தோஜெனிக், வியூஎஸ், லைக்லி பினாயின்னு. ஸோ யூ ஹாவ் டு கன்சல்ட் அ ஸ்பெஷலிஸ்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் அபவுட் வாட் டஸ் இட் மீன், ஹவு டஸ் இட் இம்ப்ளிகேட், அது நமக்கு எப்படி உதவியாக இருக்குது, என்ன பண்ணணும், அது ரிலெவெண்ட்டாக இருக்கா அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி சில டெஸ்டிங்ஸ் பண்ணும்போது இட் இஸ் நாட் நெசசரி ஆல் த டைம் நமக்கு ஒரு ஆன்சர் வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதை பற்றியும் நம்ம வந்து யூஸ்வலாக ப்ரீ டெஸ்டிங் கவுன்சிலிங்கில் த ஜெனட்டிசிஸ்ட் வில் எக்ஸ்பிளைன் டு தேம் அபவுட் வாட் தி கேன் எக்ஸ்பெக்ட் ஃப்ரம் திஸ் டெஸ்டிங். அடுத்தது வந்து மைட்டோகாண்ட்ரியல் டிஎன்ஏ சீக்வன்சிங். நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி இது ஒரு 16,000 பேசஸ்னால ஆனது, 32 ஜீன்ஸ் இருக்கு இதில். இது வந்து ஒரு 10% ஆஃப் தி ஆட்டிசம்க்கு காசிட்டிவாக இருக்கும். ஸோ இதை நம்ம சீக்வன்ஸ் பண்ணும்போது கூட எஸ்பெஷலி வித் தோஸ் வித் நியூரோ ரிக்ரெஷன் அவங்களுக்கு இதில் இதை பண்ணும்போது அபவுட் 10-20% ஆஃப் த காசிட்டிவ்ஸை நம்மளால் கண்டுபிடிக்க முடியுதுன்னு ஆராய்ச்சிகள் சொல்லுது. இப்போ அது தவிர நிறைய ஜெனட்டிக் டெஸ்ட் இருக்கு. அதுல சிலது வந்து ஃப்ரெஜைலெக்ஸ் டெஸ்டிங். இது வந்து நம்ம ரொட்டீன் நம்ம இப்ப பார்த்த கேரியோடைப்பிங்னாலேயோ அரேனாலேயோ என்ஜிஎஸ்னாலேயோ இதை பிக்அப் பண்ண முடியாது. இதுக்கு மிதைலேஷன் ஸ்பெசிஃபிக் பிசிஆர் அப்படின்னு சதர்ன் பிளாட்டிங் இந்த மாதிரி டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி கல்பனா மேம் டிஸ்கஸ் பண்ண மாதிரி இம்ப்ரிண்டிங் டிஸார்டர்ஸ் லைக் ப்ரடுவில்லை, ஏஞ்சில்மென், இதுக்கு எல்லாமே வந்து மிதைலேஷன் ஸ்பெசிஃபிக் MLPA, methylation specific quantitative PCR எல்லாம் பண்ணுவாங்க. இது தவிர்த்து நிறைய ட்ரக்ஸ் ஃபார் த மேனேஜ்மெண்ட் ஆஃப் தீஸ் சில்ட்ரன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதை வந்து இந்த ட்ரக்ஸ் அவங்களுக்கு ஆக்ட் பண்ணதா, இந்த ட்ரெஸ் இந்த ட்ரக்ஸோடைய டோசேஜ் லெவல் இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இப்போ ஃபார்மகோஜெனெட்டிக்ஸ் இஸ் எவால்விங். இது என்னென்னா டிஎன்ஏல இருக்கிற சில வேரியேஷன்ஸ் த வே த ட்ரக் இஸ் மெட்டபலைஸ்ட் அந்த கீ பாத்வேஸில் இருக்கிற ஜீன்ஸை ஸ்டடி பண்ணி அவங்களுக்கு ஒரு ரைட் ட்ரக்கையும் ரைட் டோஸையும் சஜஸ்ட் பண்ண முடியும். சம் ஆஃப் த ஹோல் ஜீனோம் பேனல்ஸில் வந்து இந்த ஃபார்மகோஜெனெட்டிக் மார்க்கர்ஸும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் லாஸ்ட் பார்ட் ஆஃப் மை ப்ரெசன்டேஷன் வந்து இந்த ஃப்ரெஜைலெக்ஸ் சிண்ட்ரோம். இந்த ஃப்ரெஜைலெக்ஸ் சிண்ட்ரோம் வந்து ஒன் ஆஃப் த மோஸ்ட் காமனஸ்ட் காஸ் ஆஃப் தி இன்டலெக்சுவல் டிசபிலிட்டி. இது வந்து 1 in 400 பாய்ஸ்க்கும் 1 in 6,000 to 8,000 கேர்ள்ஸ்லையும் இது ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அபவுட் 25% ஆஃப் தி ஃப்ரெஜைலெக்ஸ் சிண்ட்ரோம் சில்ட்ரனுக்கு வந்து ஆட்டிஸ்டிக் ஸ்பெக்ட்ரம் டிஸார்டர்ஸ் இருக்குது. இது இந்த ஃப்ரெஜைலெக்ஸ் டெஸ்டிங்கை நம்ம ஆட்டிஸ்டிக்ஸ்க்கு பண்ணும்போது அபவுட் 1-5% ஆஃப் தெம் வேர் ஃபவுண்ட் டு பி ஃப்ரெஜைலெக்ஸ் சிண்ட்ரோமிக். இப்போது கொஞ்சம் ஃப்ரெஜைலெக்ஸ் சிண்ட்ரோம் பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த ஃப்ரெஜைலெக்ஸ் சிண்ட்ரோம் வந்து அந்த எக்ஸ் குரோமோசோமில் இருக்கிற ஒரு FMR1ங்கிற ஒரு ஜீனில் இருக்கிற பேஸ் வேரியேஷன்ஸ்னால வருது. யூஸ்வலாக இந்த FMR1G இந்த CGG இந்த பேசஸ் வந்து ரெப்பிட்டேட்டிவாக இருக்கும். இந்த நார்மல் இண்டிவிஜுவலில் 5-4 CGG ரிப்பீட்ஸ் இருக்கும். இன்டர்மீடியேட்டுங்கிற அந்த ஸ்டேட்டில் 45-54 ரிப்பீட்ஸ் இருக்கும். ப்ரீமியூட்டேஷன் அதாவது கேரியர் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லுவாங்க, இதில் வந்து 55-200 CGG ரிப்பீட்ஸ் இருக்கும். இதுவே அந்த டிசீஸ் மேனிஃபெஸ்ட் பண்ணுற ஸ்டேட்டில் 200க்கும் மேற்பட்ட CGG ரிப்பீட்ஸ் இருக்கும். இந்த டெக்னிக்கலாக இந்த CGG ரிப்பீட்ஸை ஆம்ப்ளிஃபை பண்ண முடியாததுனால இதை வந்து சீக்வன்சிங்லேயோ இல்லாட்டி நார்மல் PCR-லேயோ கேரியோடைப்பிங்லேயோ இதை கண்டுபிடிக்க முடியாது. In the Fragilics children, they have some characteristic features like elongated face, macroorchidism, large ears.
இது அவங்களோட காமன் கிளினிக்கல் ப்ரெசன்டேஷனாக இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் இந்த ப்ரீமியூட்டேஷன் ஸ்டேட்டில், அதாவது 55 to 200 சிஜிஜி ரிப்பீட்ஸ் இருக்கிறவங்களுக்கு சில லேட் ஆன்செட் டிஸார்டர்ஸ் லிட்ரேச்சரில் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அபவுட் 20 to 30%க்கு வந்து ஃப்ரெஜைலெக்ஸ் அசோசியேட்டட் ட்ரிமர் அட்டாக்ஸியா சின்ரோம் சொல்லியிருக்காங்க. இன் ஃபீமேல்ஸில் அபவுட் 16 to 20%க்கு ஃப்ரெஜைலெக்ஸ் அசோசியேட்டட் ஒவேரியன் இன்சஃபிஷியன்சி சொல்லியிருக்காங்க. அதை ஸோ இப்போ வந்து கல்பனா மேம் நிறைய எல்லா பேட்டர்ன்ஸ் ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸும் ஆல்மோஸ்ட் டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. ஐ ஜஸ்ட் வாண்டட் டு ஆட் ஒன் பாயிண்ட் இயர் ஆன் ஃப்ரெஜைலெக்ஸ். இப்போ ஃப்ரெஜைலெக்ஸ் வந்து ஒரு ஃபாதர் கிட்ட இருந்து ஒரு ஃபுல் மியூட்டேஷனோ ப்ரீமியூட்டேஷனோ இன்ஹெரிட் ஆச்சுன்னா அது வந்து அவங்க டாட்டர்ஸ்க்கு போகும்போது அது திரும்பவும் ப்ரீமியூட்டேஷனாகவே போயிடும். ஸோ ஆல் டாட்டர்ஸ் ஃப்ரம் அன் அஃபெக்டட் ஆர் அ ப்ரீமியூட்டேஷன் ஃபாதர் வந்து கேரியர்ஸாகவே இருப்பாங்க. அண்ட் மேல்ஸ் எல்லாருமே நார்மலாக இருப்பாங்க. ஏன்னா ஃபாதர் வந்து அவருடைய எக்ஸ் குரோமோசோமை வந்து கொடுக்க போகிறதில்ல, அவரோட வை குரோமோசோம் மாத்திரம்தான் கொடுக்க போகிறாங்க. அதனால் அவங்க எல்லாரும் நார்மலாகவே இருப்பாங்க. இதுவே ஒரு விமன் வந்து ஒரு ஃபுல் மியூட்டேஷன் அவங்களுக்கு இருந்ததுன்னா அவங்களுடைய 50% ஆஃப் த சில்ட்ரன் வந்து போத் செக்ஸஸ் அஃபெக்டடாக இருப்பாங்க. இதில் மேல்ஸ் வந்து வில் ஷோ அ சிவியர் ஃபினோடைப், வேரஸ் ஃபீமேல்ஸ் வந்து தே வில் நாட் பி மச் அஃபெக்டட். ஏன்னா அவங்களுக்கு 2 X chromosomes இருக்குது. இதில் ஒரு எக்ஸ் குரோமோசோமில் டிஃபெக்ட் இருந்தாலும் அந்த டோசேஜ் காம்பன்சேஷனுங்கிற மெக்கானிசம்னால தே எக்ஸிபிட் லெஸ் சிவியாரிட்டி இன் த கிளினிக்கல் ஃபீச்சர்ஸ். அப்புறம் ஃப்ரெஜைலெக்ஸ் டெக்ஸ்டிங் வந்து யாருக்கு பண்ணணும்? டெவலப்மெண்டல் டிலே ஆஃப் அன்னோன் காஸ் இருக்கிற எல்லாருக்கும் பண்ணணும். அண்ட் தோஸ் ஹூ ஹாவ் அ ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஆஃப் நியூரோ டெவலப்மெண்டல் டிஸார்டர்ஸ், ப்ரீமெச்சர் ஒவேரியன் ஃபெயிலியர்ஸ், அட்டாக்ஸியாஸ், ட்ரிமர்ஸ், அவங்க க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸில் இந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா அவங்க கண்டிப்பாக பண்ணணும். அண்ட் தோஸ் ஹூ ஆர் எக்ஸ்பீரியன்ஸிங் ஒரு லேட் ஆன்செட்டாக அவங்களுக்கு ட்ரிமரும் அட்டாக்ஸியாகவும் எந்த காரணத்தினாலேயே வந்ததுன்னு தெரியாமல் இருந்ததுன்னா அவங்களுக்குமே நம்ம இந்த ஃப்ரெஜைலெக்ஸ் டெஸ்டிங்கை பண்ணணும். மேல்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு ஏதாவது அன்எக்ஸ்பிளைன்ட் ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் இருந்தாலோ இல்லை கிளாசிக் ஃப்ரெஜைலெக்ஸ் ஃபினோடைப் இருந்தாலோ இதை பண்ணலாம். ஃபீமேல்ஸ்க்கு as we said earlier, அவங்களுக்கு ப்ரீமேச்சர் ஒவேரியன் ஃபெயிலியர் பிஃபோர் த ஏஜ் ஆஃப் 40 இருந்ததுன்னா வி ஷுட் திங்க் ஆஃப் testing for a Fragile X syndrome. இப்போ வந்து ஐ வுட் லைக் டு ஷேர் நாங்கள் பண்ண ஒரு சின்ன ரிசர்ச் ஸ்டடியோட அவுட்கம்மை உங்களுக்கு ஷேர் பண்ண விரும்புகிறேன். வேர் ஐம் கிளாட் டு சே டாக்டர் கார்த்திகேயன் சார் ஆஃப் டோஸ்ட் வாஸ் ஆல்சோ பார்ட் ஆஃப் திஸ். ஸோ இதில் என்ன பண்ணோம்னா ஒரு அன்னோன் காஸ் இருக்கிற இன்டலெக்சுவல் டிசேபிள்ஸை நம்ம ஸ்க்ரீன் பண்ணோம் ஃப்ரெஜைலெக்ஸ்க்கு. அபவுட் 10% ஆஃப் தெம் வந்து வேர் ஃபவுண்ட் டு பி பாசிட்டிவ் ஃபார் ஃப்ரெஜைலெக்ஸ் சின்ரோம். திஸ் இஸ் கைண்ட் ஆஃப் அன் ஹை இன்சிடென்ஸ் இன் ஃப்ரெஜைலெக்ஸ் சின்ரோம். ஸோ ரொட்டீன் ஸ்க்ரீனிங் அமங் இடியோபேத்திக் இன்டலெக்சுவல் டிசேபிள்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறோம் இங்கே. அண்ட் சிமிலர்லி நாங்கள் ப்ரீகன்செப்ஷன் விமன் ஆஃப் 18 to 33 இயர்ஸ் ஒரு 705 பீப்புளுக்கு வி டிட் கைண்ட் ஆஃப் கேரியர் டெஸ்டிங் வித் ப்ரீ டெஸ்ட் போஸ்ட் டெஸ்ட் கவுன்சிலிங் அபவுட் தி பாசிபிள் அவுட்கம்ஸ். அப்போ வி ஃபவுண்ட் அவுட் தட் 1 in 353 இஸ் த ப்ரீ மியூட்டேஷன் கேரியர் ரேட் இன் அவர் தமிழ்நாடு பாப்புலேஷன். ஸோ இட் இஸ் எசென்ஷியல் லைக் அதர் பிளேசஸில் ஃப்ரெஜைலெக்ஸ் ஸ்க்ரீனிங் பண்ணுற மாதிரி இங்கேயும் ஒரு ஃப்ரெஜைல் இங்கேயுமே ஃப்ரெஜைலெக்ஸ் ஸ்க்ரீனிங்கை வந்து நம்ம வந்து ஒரு ருட்டீன் ப்ராக்டிஸாக பண்ணலாம். கம்மிங் டு த கன்சாலிடேஷன், இது வரைக்கும் பண்ண ஜெனட்டிக் டெஸ்டிங்கில் நம்ம வந்து கேரியோடைப்பிங் மூலமாக 3 to 6% ஆஃப் காசிட்டிவ்ஸ் இன் ஆட்டிசம் டிடெக்ட் பண்ணலாம். சிமிலர்லி மைக்ரோ ஏரே பண்ணால் ஒரு 12%, ஹோல் எக்ஸோம் பண்ணோம்னா இன்கேஸ் ஆஃப் அ சின்ட்ரோமிக் ஆட்டிஸ்டிக் ஸ்பெக்ட்ரம் ஒரு 50% ஆஃப் த காசிட்டிவ் ஜீன்ஸை நம்ம டிடெக்ட் பண்ணலாம். ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் அப்படின்னா அதில் 25% ஆஃப் காசிட்டிவ்ஸை டிடெக்ட் பண்ணலாம். நம்ம ஹோல் ஜீனோம் சீக்வன்சிங் பண்ணி
பத்தி பார்த்தோம். வேற ஹோல் எல்லா 22,000 ஜீன்ஸ், இன்ட்ரான்ஸ், காப்பி நம்பர் வேரியேஷன்ஸ், சில மைட்டோகாண்ட்ரியல் டிஎன்ஏ, ஃபார்மகோஜெனோமிக்ஸ் டெஸ்டிங், சில சமயம் ஃப்ரெஜைலெக்ஸும் சில கம்பெனிஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. இதெல்லாம் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் 30-40% வந்து நம்ம ஆட்டிசம்க்கு உண்டான ஜெனட்டிக் காஸை கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஐ வுட் லைக் டு சே, இப்போ வந்து ஜெனட்டிக் டெஸ்டிங்கோடைய ஸ்கோப் வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிருக்கு இன் டேர்ம்ஸ் ஆஃப் டயக்னோசிங் தி ஆட்டிசம். அண்ட் ஹோல் ஜினோம் சீக்வன்சிங் வந்து இட்ஸ் அன் எமர்ஜிங் டெக்னாலஜி. இதோட காஸ்ட் எல்லாமே வி எக்ஸ்பெக்ட் தட் இட் வில் கம் டவுன் ஆஸ் பர் த ட்ரெண்ட். அண்ட் இதனால இட் வில் பி அஃபோர்டபிள் ஸோ தட் வி கேன் ஃபைண்ட் அவுட் த மோர் காசிட்டிவ்ஸ் பிஹைண்ட் திஸ் ஆட்டிசம். வி கேன் பிரிங் அவுட் த மோர் காசஸ் பிஹைண்ட் திஸ் ஆட்டிசம். இன்னொன்று, தெர் ஆர் சோ மெனி டெஸ்ட் அவைலபிள், பட் டீடைல்ட் கிளினிக்கல் எவாலுவேஷனும் அவங்களோட ஃபினோடைப்போட கோரிலேஷனும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டு டிசைட் என்ன டெஸ்ட் அவங்களுக்கு பண்ணணுங்கிறது. ஸோ நெட்வொர்க்கிங் ஆஃப் த கிளினிஷியன் அண்ட் லேப் வில் கிவ் அன் எஃபெக்டிவ் டயக்னோசிஸ் ஃபார் ஆட்டிஸ்டிக் சில்ட்ரன். தேங்க்யூ வெரி மச். Thank you so much, Dr. Indumadi. ரொம்ப அழகா சிம்பிளான அந்த அருமையான இனிமையான குரல்ல தமிழ் விளையாடுச்சு. ஆக்சுவலா நான் ரொம்ப அழகா இருந்தது கேட்கறதுக்கே. ஈவன் ஒரு லே பர்சனுக்கு காமன் மேனுக்கு புரியுற மாதிரி யூ சிம்பிளிஃபைட் த ஹோல் திங். ஹேட்ஸ் ஆஃப் டு யூ. ஐம் ஷுர் யூ நோ ஆல் த எஃபர்ட்ஸ் யூ புட் இன், டெஃபினெட்லி திஸ் வில் ரீச் மோர் ஆடியன்ஸ் இன் த ஹோல் வேர்ல்ட். And I sincerely appreciate, I'm very, very grateful for all your efforts, Dr. Indumati. Thank you so much. One more question irukku enakku. Ipo inda testing ku or patient na refer pandrena, the testing ku or kuzhandha autism irukku, adukku genetic cause irukku na, and the test pandrathukku evlavu selavaagum? Ipo கேரியோடைப்பிங்னு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஒரு 3,000-5,000 வரைக்கும் ஆகுது. இப்போ மைக்ரோ ஏரேன்னு நீங்கள் போனீங்கன்னா ஒரு 17,000-30,000 வரைக்கும் ஆகுது. இதுவே வந்து நம்ம மிதைலேஷன் ஸ்பெசிஃபிக் பிசிஆர்னா ஒரு 4,000-7,000 ஆகுது. ஹோல் எக்ஸோம்னா அது வந்து நம்ம அதோட கவரேஜை பொறுத்து ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு காஸ்ட் வேரி ஆகுது. I think 50 and the madri adukku mel agudhu. So whole genome numbodu I think it's in near to 1.5 lakhs and the madri nenikiren. So inda ellamum pandrada vida avangaloda clinical phenotype nam understand pannittu ipo veru fragile x na neenga oru 7000 la irundhu 10000 kullaye mudikalam. ஸோ நம்ம இந்த ஒரு 50% ஆஃப் நோன் காசஸை ரூல் அவுட் பண்ணிட்டோம்னா ஸோ அது வந்து அந்த பேஷண்ட்டுடைய பேர்டனை குறைக்கும். நம்மளால காஸ் கண்டுபிடிக்க முடியல த்ரூ கிளினிக்கல் எவாலுவேஷன், பெடிகிரி இந்த மாதிரி இருக்கும்போது தென் மேபி தி ஆப்ஷன் இஸ் ஹோல் ஜீனோம் விச் இஸ் காஸ்ட்லியர். Thank you. Yeah, definitely. Because நான் இப்போ ஒரு பேஷண்ட் அனுப்புறேன்னா அவங்ககிட்ட சொல்லி அனுப்பணும் இல்லையா, அவங்களுக்கு இந்த டெஸ்ட் பண்ணுறதுக்கு 10,000 ரூபாய் ஆகும். பட் நம்ம கிளினிஷியன்ஸா பீடியாட்ரிஷியன்ஸ் ஆர் ஃபேமிலி ப்ராக்டிஷனர்ஸ் ஆர் ஈவன் யூனோ எனி டாக்டர் ஹூ சீங் அ ஸ்பெஷல் சைல்ட், யூனோ இஃப் தே ஹாவ் ஃபீச்சர்ஸ், இஃப் தே சஸ்பெக்ட் சம் ஃபீச்சர்ஸ், த ஃபர்ஸ்ட் திங் இஸ் பெட்டர் டு சென்ட் தெம் டு அ ஜெனட்டிக் ஸ்பெஷலிஸ்ட். தட்ஸ் வாட் மை சஜஷன் வுட் பி ஃபார் ஆல் த டாக்டர்ஸ் இன் த ஆடியன்ஸ். Thank you, speakers, for the fantastic presentations, and thanks to everyone for attending. Before we conclude, என்னால சாந்தி மாதிரி அவ்வளோ தமிழ் வரல. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். குரல் 948, அதிகாரம் மருந்து பால் பொருள். நோய் என்ன, நோய்க்கான காரணம் என்ன, நோய் தீர்க்கும் வழி என்ன, இவற்றை முறையாக ஆராய்ந்து சிகிச்சை செய்ய வேண்டும். உடல் நோய்க்கு மட்டுமன்றி சமுதாய நோய்க்கும் இது பொருந்தும். இது நம்ம இந்த நோயே வராம தடுக்கிறதுக்காக தான் நம்ம இவ்வளவு பாடுபடுறோம். இந்த திருக்குறள்ல ஒரு லைன் நான் வந்து மாத்த விரும்புறேன். சோ நோயே வராம தடுக்கணும் இல்லையா, நோய் வராமல் தடுக்கும் முறையும் அதுல சேர்த்துக்கணும். சோ தேங்க்யூ சோ மச்.
So long till we meet again. Sorry, we cannot take any questions because we've exceeded, you know, more than 2 hours. So that means, you know, I'm getting so many responses. Excellent presentation, beautiful slides. And I'm recording it. I will edit and post it soon. Thank you all. Good night. Thank you. Thank you. Excellent talk, Dr. Kalpana and Dr. Indu. Very informative. Thank you.